Hare Hare Krishna, warm welcome for pre-Bhakti Shastri session. நம்ம இன்னைக்கு வந்து 14வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர் கிட்டயும் ஆச்சாரியர் கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது ஓம் மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णभक्ताय कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रह कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हर्षन्तस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सताम् पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तिशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயத்துக்கு போறதுக்கு முன்னாடி 3 முறை ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா हरे கிருஷ்ணா कृष्ण கிருஷ்ண कृष्ण கிருஷ்ணா कृष्ण ஹரே हरे ஹரே हरे ஹரே हरे राम ராம हरे राम राम ராம राम ஹரே हरे ஹரே हरे ஹரே हरे कृष्ण கிருஷ்ணா कृष्ण கிருஷ்ணா कृष्ण ஹரே हरे हरे ஹரே हरे ராம राम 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 ஹரே हरे हरे ஹரே हरे கிருஷ்ணா कृष्ण கிருஷ்ணா कृष्ण கிருஷ்ணா कृष्ण ஹரே हरे हरे ஹரே हरे ராம राम राम ராம राम ஹரே हरे हरे. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் அவங்களுடைய அருளாசியோட நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துக்குள்ள போலாம். தலைப்பு பார்த்தீங்கன்னா குணத்ரய விபாக யோகம்.
ஜட இயற்கையின் முக்குணங்களை பத்தி பார்க்க போறோம். இதுல மொத்தம் வந்து 27 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை வந்து 4ஆ பிரிச்சிருக்காங்க. முதல் 9 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்களுடைய வரையறை, வகைகள், நான் எங்கே இருக்கிறேன்றதை பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது 2வது பிரிவினை பாத்தீங்கன்னா 10வது ஸ்லோகத்துல இருந்து 13வது ஸ்லோகத்துல பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா குணத்தின் ஆதிக்கத்தை அறிதல். நம்மளுடைய குணாதிசைகள்ல வந்து 3 குணங்களும் இருக்கும். சத்வ, ரஜ, தமோ குணங்கள். அது வந்து எது அதிகமா இருக்குன்றத நம்ம பார்க்க போறோம். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது 3வது பிரிவு பார்த்தீங்கன்னா குணங்களுக்குள்ளேயே செயல்பட்டு மடிதல். இந்த 3 குணங்களுக்குள்ளே நம்ம செயல்களை செஞ்சுட்டு நம்ம இறந்து போனா நம்ம எங்க போவோன்றத பார்க்க போறோம். சத்வ குணத்துல இருக்கிறவங்க வந்து சொர்க்கலோகத்துக்கும், ரஜோ குணத்துல இருக்கிறவங்க பூலோக கிரகத்துக்கும், தமோ குணத்துல இருக்கவங்க நரகலோகத்துக்கும் போவாங்க. ஓகேங்களா. 4வது பிரிவினை வந்து பாத்தீங்கன்னா குணங்களை தாண்டி செலுத்தல். இந்த 3 குணங்கள் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. சரி, இதை எப்படிப்பா கடந்து போறது, அதை எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அப்போ எப்படி தாண்டுவது? ஓகே. தாண்டனவங்களுடைய நடத்தை எப்படி இருக்கும், அவங்களுடைய அறிகுறிகள் என்ன இருக்குன்றது தான் வந்து 19ல இருந்து 27 வரையும் பார்க்க போறோம். ஸோ இந்த 4 பிரிவினைகளோட நம்ம இந்த அத்தியாயத்துக்குள்ள போலாம். முக்குணங்கள் அது என்னென்ன? அமைதியா இருந்தா அது என்ன? சத்வகுணம் இல்லையா? ம். அமைதி, சமாதானம், எப்பவுமே ஒரு பரபரப்பு இருந்துட்டே இருந்தா அது என்ன? ரஜோகுணம். சோம்பேறித்தனம், குழப்பம் அதெல்லாம் இருந்தா தமோகுணம். ஓகேங்களா. ஸோ ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வாழும்போது இந்த முக்குணங்களின் தாக்கத்தால தான் அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். அதாவது பொம்மலாட்டம்னு சொல்லுவான் இல்லையா? கயிறு வந்து மேல ஒருத்தன் பிடிச்சிட்டு இருப்பான். அவன் எப்படி இழுக்கிறானோ அந்த மாதிரி அந்த பொம்மை வந்து ஆடுது. இந்த பிரகிருதிக்குள்ள வந்து இந்த ஜீவராசி வந்த உடனே இந்த உடலை எடுத்துட்டு அவனுக்கு வந்து மறதி வந்துடுது. மறதி வர்றதுனால இந்த மாயைக்குள்ள கட்டுப்பட்டு வாழ்றான். ஸோ இந்த மாயையில இருந்து வெளியே வரணும்னா எப்படி முடியும்? கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சாதான். ஏன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் இந்த மாயையை உருவாக்குனர். அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நம்ம எல்லாம் மாயையோட கண்ட்ரோல்ல இருக்கோம். பட் மாயையை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ முக்குணங்கள் என்றால் என்ன? குணம் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா கயிறு. இப்போ நம்ம ஒரு கயிறை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தாம கயிறு எடுத்துட்டு அது பல நூல்கள் திரிஞ்சு தான் இருக்கு அந்த கயிறு இல்லையா? சில நேரத்தில் வண்ண வண்ண கலர் இருக்கக்கூடிய பல வண்ணங்கள் கொண்ட கயிறை பார்க்கலாம். அப்போ என்ன அர்த்தம்? அதுல வந்து பல வகையான நூல்களை போட்டு திரிச்சிருக்காங்க. அதை தான் வந்து அஹ், கயிறு, பல வண்ணங்கள் கொண்ட கயிறுன்னு சொல்றோம். அது மாதிரி இந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களால வந்து திரிக்கப்பட்டிருக்கிறான். ஓகே. நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சங்களை பாதிக்கும் குணங்கள், தன்மை, நடத்தை, வாழ்வை எதிர்நோக்கும் விதம் அஹ், எப்படின்றத பார்க்கணும். வெவ்வேறு நிலைகள் நம்மை பாதிக்கும். எது உடல் அளவுல பாதிக்கும், மனசளவுல பாதிக்கும், உணர்ச்சி அளவுல பாதிக்கும். இந்த பாதிப்பெல்லாம் தாண்டி மேல வரணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆ, இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. மாதாஜி இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? படிக்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச பரம் பூய பிரவஸ்யாமி ஞானாசகானாம் விஜ்ஞானமு இத்தமம் யஜ்ஞநாத்வா முனய சர்வே பராம் சித்திமிதோ கதா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இப்ப என்ன சொல்றாரு? ஸோ போன அத்தியாயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டா உனக்கு என்ன தேவையில்லையோ அந்த மாதிரி விஷயங்களை சொல்றேன், நீ இதை மறுபடியும் கவனமா கேளுப்பான்னு அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்ன சொல்றாரு? பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். ஸோ அப்ப இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் இல்லையா? பரம ஞானம் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். அவருக்கு மாத்திரம் இல்ல, நமக்கும் சேர்த்துதான். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளார். இது யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்குவமான நிலையை அடைஞ்சிருக்காங்க. அதனால மறுபடியும் உனக்கு அந்த ஞானத்தை நான் சொல்றேன், கேட்டுக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. இதம் இஞ்ஞானமுபாஸ்ரித்ய
मम साधर्ममागता सर्गे अभि नोपजायन्ते प्रलये न युव्यदन्ति. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் மீது தொல்லையுறுவதோ இல்லை. ஓகேவா? ஸோ இந்த பரிபூரணமான ஞானத்தை அடைஞ்ச பிறகு ஒருத்தன் என்ன அடையிறான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்மைகள் கடவுளுக்கு சமமான தன்மைகளை ஒருத்தன் பெறறான். அதுக்கு அடுத்தது வந்து ஓகே, உயர்ந்த பரம ஞானத்தை அடைத்ததுனால அவனுக்கு முக்தி வருது. தெய்வீகமான பக்குவ நிலையை அடைய முடியும். நித்தியத்தை வந்து போய் சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ கடவுளுடைய லோகத்துக்கு போக முடியும். இந்த உலகம் அழியும் போது மறுபடியும் இந்த உலகத்துக்கு வந்து திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த 3 குணங்களுக்கு ஆள கலங்கப்படாததான் இந்த திவ்யமான ஞானம். டிரான்சென்டென்டல் நாலேஜ்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அவனுடைய செயல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, எல்லாம் ஆன்மீகமயமானதா இருக்கும். ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் த ஸ்பிரிச்சுவல் சிச்சுவேஷன் இஸ் கால்ட் டிவோஷனல் லைஃப். ஓகேவா? பக்தி பக்தி வாழ்க்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஆன்மீகமயமானது. அவன் சூழ்நிலையும் ஆன்மீகமயமானதா இருக்கும். அதுதான் வந்து டிவோஷனல் சர்வீஸ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? யார் ஒருத்தன் வந்து இந்த ஆன்மீக தன்மைகளை வளர்த்துக்கிறானோ, அவன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயத்தால அவன் வந்து பாதிக்கப்படுவதில்லை. பக்குவ நிலையை அடைஞ்சிடுறான். ஓகேவா? முக்குணங்களால் கலங்கப்படாத ஞானம் வந்துதான் தெய்வீக ஞானம். கிருஷ்ணர் நமக்கு பரம ஞானத்தை அளிக்கிறார். அதை கடைபிடிப்பது நம் கையில் தான் உள்ளது. ஸோ அவர் எல்லாத்தையும் ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டார். நம்ம எப்படி எதை ஃபாலோ பண்றோன்றதான் நம்மளுடைய சாய்ஸஸ். ஓகேங்களா? ஸோ இந்த நாலேஜ் அடைஞ்ச பிறகு அவங்க எப்படி பேசுவாங்க, அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, அதை பத்தி எல்லாம் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. मम योनिर्महद्ब्रह्म तस्मिन् गर्भं ददाम्यहं सम्भव सर्वभूतानां ततो भवति पार्थ. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பார்த்தனின் மைந்தனே, பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை கருவுற செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகின்றேன். என்ன சொல்றாரு? நம்ம நேத்து வந்து பிரம்மனுக்கு வந்து 3 மீனிங்ஸ் பார்த்தோம் இல்லையா? இங்க வந்து பிரம்மம் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறை ஆகும் அப்படின்றார். இங்க இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்கணும்னா தாயோட யோனி இருக்கணும் இல்லையா? தாயோட கருவறையில இருந்து தான் வெளியே வரணும். அது மாதிரி இந்த ஜட வஸ்துக்கள்லாம் எங்க இருந்து வந்துச்சு? கடவுள் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. அதனால தான் சொல்றாங்க ஒரு கருவறை ஆகும். ஸோ ஒருத்தர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. அந்த பிரம்மனை கருவுற செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்கிறேன். எல்லாத்தையும் வந்து சாத்தியமா பண்றது வந்து அவர் ஒருத்தர் தான். அவர் இல்லாம ஒரு பொருளும் அசையாது. அப்போ அவர் இல்லாம எதை வந்து உருவாக்கப்படும்? எதுவுமே உருவாக்கப்படுவதில்லைன்னு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ, இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜட வஸ்துக்கள் எடுத்துக்கும்போது 2 விஷயம் கலக்குது. அதாவது இந்த உடலும், ஜீவாத்மாவும். க்ஷேத்திரம், க்ஷேத்ரேக்னம் இது 2ம் சேர்றதுனால இந்த உயிரினங்கள், உயிர்வாழிகள் இருக்கின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கடவுள் என்ன பண்றாரு? புருஷ அவதாரங்கள் எடுத்து காரணோதகசாயி விஷ்ணுவா வந்து மகத்தத்துவத்த கிரியேட் பண்றார். ஓகேங்களா? இந்த உலகத்துக்கு தேவையான எல்லா மூலப்பொருட்களையும் வந்து அவரு கிரியேட் பண்றாரு. வெறும் பார்வையின் மூலமா அவர் வந்து கிரியேட் பண்றாருன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் வச்சுட்டாரு. அத போயிட்டு அசெம்பிள் பண்றது தான் பிரம்மாவுடைய வேலை. அதாவது 2ஆம் தர ஆ செகண்டரி கிரியேட்டர், உற்பத்தியாளர் தான் வந்து பிரம்மா. ஓகேவா? முதன்மையா எல்லாத்தையும் படைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர். ஓகேவா? அப்ப அத நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முதல் உயிர்வாழின்னா பிரம்மா. ம். அப்புறம் வந்து 2ஆம் தரம் படைப்பாளர் தான் வந்து பிரம்மா. ஓகேவா? நம்ம இத்தன நாள் என்ன நெனச்சுட்டோம், பிரம்மா தான் இப்ப எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணார். அப்படி இல்ல. கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, புருஷ அவதாரம் மூலமா இந்த மகத்தத்துவத்த ஏதாவது நம்ம சமைக்கணும்னா, நம்ம வீட்ல வந்து ஸ்டோர் ஹவுஸ்ல என்னென்ன பொருட்கள் வேணுமோ அத வந்து வாங்கி வச்சுப்போம். ஓகேவா? அத போயிட்டு யாராவது போயிட்டு அ சமைப்பாங்க. இல்லையா? ஸோ அது மாரி தான் இந்த மூலப்பொருட்கள் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது பார்வையினாலே கிரியேட் பண்ணவரு புருஷ அவதாரம் வந்து மகாவிஷ்ணு. ஓகேவா? அதுக்கு பிறகு தான் இதெல்லாம் வந்து கிரியேட் பண்ணாரு பிரம்மா.
ஓகே, அது வேதங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தஸ்மாத் ஏதாத் பிரம்ம நாம ரூபம் அன்னம் சா ஜாயதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த விதையை அவருக்கு படைக்கக்கூடிய விதையை வந்து கொடுத்தது வந்து கிருஷ்ணர். ஓகேவா? ஸோ இது வந்து அவர் படைக்கிறாரு. இதை வந்து யார் கண்ட்ரோலில் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, துர்கா தேவி அவருக்கு சப்போர்ட்டிவாக வந்து சிவனை வந்து கிரியேட் பண்ணி வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பீஜை வந்து கொடுத்தது வந்து கிருஷ்ணர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பீஜையில இருந்து தான் பலவிதமான பொருட்கள் வெளியே வந்தது. ஸோ இந்த அவங்கவுங்களுடைய கர்மாபடி அவங்க வந்து உடலை எடுக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः दाशं प्रथममगत्योनिरहं बीजप्रदपिताः हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க பீஜ பிரதபிதாக இங்கே வந்து சொல்றாங்க. அதாவது பீஜம்னா என்ன? விதை இல்லையா? குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஸோ பிறப்புன்றது ஒன்று வேணும்னா அதுக்கு வந்து நம்ம என்ன வேணும்? ஒரு விதை வேணும் இல்லையா? ஒரு மரமா இருந்தாலும் ஒரு செடியா இருந்தாலும் ஏதாவது வந்து வரணும்னா கூட அதுக்கு ஒரு விதை வேணும். அந்த விதையை வந்து நட்டு வச்சாதான் அது என்ன ஆகுது? கொடியாவும் அழகா செடியாவும் வருது. அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா, விதை குடைக்கும் தந்தையும் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றார். சொல்லிட்டு எல்லா உயிர் வாழினங்களும் இந்த மூலக்கூறுடைய கலவையால தான் வந்துச்சு. நமக்கு நல்லா தெரியும், நம்ம உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. அதுதான் வந்து ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு, மனம், புத்தி, அகங்காரம் இல்லையா? இந்த மூலக்கூறுகள் இல்லாம எதுவுமே வர்றதில்ல. அது வந்து உயிர் வாழினங்கள்ல வந்து நீர் உயிர் வாழினங்களா இருக்கட்டும், பரப்பன, ஊர்வன, எதுவா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும். ஸோ இந்த 84,00,000 ஜீவராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா மூலக்கூறுகளால் ஆனது. பாடி அண்ட் மேட்டர், அதாவது பொருள் மற்றும் ஆத்மா, அந்த ரெண்டோட கலவையினால தான் இந்த உடல் வந்து உருவாக்கப்பட்டது. எந்த விதமான உடல் எடுக்கிறோம்னா அதுக்கு காரணம் வந்து முன்ஜென்ம கர்ம வினைகளும் நம்மளுடைய ஆம், குணாதிசைகள் தான் அதுக்கு காரணம். அனைத்து ஜீவன்களுக்கும் கிருஷ்ணரே தந்தை, இயற்கையே அன்னை. இது வந்து நல்ல நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். கிருஷ்ணர் தான் தந்தை, இயற்கை தான் வந்து அன்னையா இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு தந்தை கிட்ட இருக்கிறதுனால நம்ம ஒத்துமையா இருக்கணும்ன்றத வந்து இந்த இடத்துல எடுத்துக்கணும். ஓகேவா? யார் மேலேயும் பொறாமை இல்லாம ஒத்துமையோட வாழணும். ஓகே. ஸோ முக்குணங்கள் பார்க்குறோம். இதில் வந்து ஒரு உப பிரிவு இருக்கு. ஃபர்ஸ்ட் பிரிவு முக்குணங்கள் 1 டு முதல் 9 ஸ்லோகங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5லேருந்து 9 வரையும் பார்த்தீங்கன்னா திவ்யமான உயிர் வாழி குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறாள். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி படிக்கட்டுமா? ஹரே படி. கிருஷ்ண. சத்தம் ரஜத்வம் இதி குணா பிரகிருதி சம்பவாக நிபக்னந்தி மகாபாஹோ தேஹே தேகினம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. ஓகே. இந்த நம்ம வந்து பகவத்கீதையில 5 ஆப்ஜெக்டிவ்ஸ் படிக்கிறோம். யாராவது சொல்றீங்களா என்னன்னு சொல்லிட்டு? ஹரே கிருஷ்ணா. ஆத்மா, பரமாத்மா, காலா, கர்மா, பிரகிருதி இல்லையா? இந்த 5 விஷயங்களை வந்து படிக்கிறோம். இந்த இயற்கை பிரகிருதின்றது வந்து இங்க வந்து ஜட இயற்கை. ஓகேவா? இந்த ஜட இயற்கை வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து 3 குணங்கள் இருக்கு. அதாவது ரஜோகுணம், தமோகுணம் அண்ட் சத்வகுணம். ஓகேவா? இது வந்து பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த முக்குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறார். ஒரு குழந்தை வந்து தாயோட கருவறையில இருக்கும்போது நித்தியமா வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்குமா. அதாவது நீங்க வந்து என்னை கைவிட்டுடாதீங்க, நான் வந்து உங்களை மறந்துட்டு பல ஜென்மங்களா வந்து பிறப்பெடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன், ஏன்னா நீங்க வந்து விட்டுடாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் இந்த பூ உலகத்துக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜட உடல் எடுத்ததுனால இந்த ஜட இயற்கையோட சம்மந்தப்படும் போது அது என்ன ஆகுது? கடவுளை மறந்துடுது. நான் தான் வந்து எல்லாத்தையும் வந்து படைக்கிறேன், என்னால தான் எல்லாம் ஆகுதுன்ற எண்ணம் வந்துடுது. நான் தான் ஓனர், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றேன்ற மாதிரி பாவனை அதுக்கு வந்துடுது. எப்படி வந்து இந்த ஆம்,
மழை வருது இல்லையா? மழை வருது. அது வந்து ஒரு நம்ம பாத்திரம் வைக்கிறோம் சில நேரத்தில். அதில் இந்த பாத்திரத்தில் அந்த நீர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தூய்மையாக இருக்கும். அதே ஒரு சகதியில் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாக்கடையில் விழுந்துச்சுன்னா அதே தண்ணி வந்து கருநிறம் ஆயிடுது. அதே ஒரு செம்மண் இருக்கிற இடத்துல அந்த நீர் விழுந்துச்சுன்னா செம்மண் கலரை எடுத்துடுது இல்லையா? ஒரே நீர் தான், மழை நீர். ஒரு 3 இடத்துல இருக்கிறதுனால 3 விதமான கலர் மாற்றங்கள் வருது. அது மாதிரி தான் இந்த ஜட உடலை எடுத்துட்டு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகள் இந்த இயற்கையோட சம்பந்தப்படும் போது இந்த 3 குணங்களால் தாக்கப்படுகிறது. அப்புறம் மறதின்றது வருது. ஓகேங்களா? மறதின்றது வந்ததுனால அவனுக்கு என்ன ஆகுது, எனக்கும் கடவுளுக்கும் இருக்க சம்பந்தத்தை வந்து மறந்து போயிடுறான். நான் தான் ஓனர், நான் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்றேன் என்ற பாவனை அவனுக்கு வருது. ஓகேவா? இதனாலதான் சுகதேவ் கோசாமியோட கதையை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் அம்மா வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19 இயர்ஸ் 16 இயர்ஸ்ன்றது எனக்கு மறந்துடுச்சு. 16 19 19 வருஷம் நினைக்கிறேன். அவர் அம்மாவோட வயிற்றிலே இருப்பார். யோசிச்சு பாருங்க. ஒரு 9 மாசம் சுமக்கிறதே வந்து குழந்தைய வந்து கஷ்டம். ஓகேவா? அந்த வியாசதேவருடைய மனைவி வாட்டிகா எப்படி சுமந்திருப்பாங்க? ஏன் அண்ணன் சுகதேவருக்கு வந்து இந்த உலகத்துடைய தன்மையை தெரிஞ்சிடுச்சு. அதனால அவருக்கு பயம். நான் வெளியே வரமாட்டேன். வெளியே வந்தா என்ன வந்து இந்த பிரகிருதி வந்து என்னை ஆட்படுத்தும். நான் கிருஷ்ணரை மறந்துடுவேன். அதனால வேணான்னு சொல்லிட்டு அம்மாவோட வயிற்றிலே இருப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து சொல்லுவார், வியாசதேவர் வந்து போயிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுவார். அப்புறம் அவர் வந்து சொல்வார், நீ வா, அதெல்லாம் உன்னை ஒன்றும் தாக்காது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் பிறக்கும்போதே வந்து ஒரு முக்தி பெற்ற ஆத்மாவா இருந்தார். பிறக்கும்போதே பிறந்த உடனே டக்கு டக்கான்னு காட்டுக்கு போயிடுறார். வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருப்பார். இவர் அப்பதான் பின்னாடி ஓடுவார், மகனே மகனே வா, உனக்கு வந்து நான் ஸ்ரீமத் பாகவதம் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி இந்த முக்குணங்களுடைய தாக்கம் வந்து ரொம்ப இருக்கு. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த முக்குணங்களுக்குள்ள இருக்க ஜீவாத்மாக்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சத்வ குணத்தில் இருக்கிறவங்க வந்து எப்படி இருக்காங்க? இருக்கிறத இருக்கிற மாதிரி பார்க்குறாங்க. ரஜோ குணத்தில் வந்து என்ன அர்த்தம்? அவங்களுக்கு நான் என்ற அகங்காரம் நிறைய இருக்கும். நான் தான் எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தான்னு இருப்பாங்க. தமோ குணத்தில் இருக்கவங்க வந்து சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்பௌதிக உலகில் வசிக்கும் ஒவ்வொருமே சிறை தண்டனை பெற்றவர்கள். அனைவரும் ஜடையேற்கினால் ஜடை கயிறால் கட்டப்பட்டுள்ளனர். ஒரு சிறை கைதி நீதிபதியை குறை கூறினால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அல்லவா? அதுபோலத்தான் நாமும் கிருஷ்ணரை குறை சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து இந்த சிறைன்னு எடுத்துட்டு ரெண்டு அர்த்தம் நம்ம ரெண்டு விதத்துல புரிஞ்சுக்கிறோம். இந்த உலகமே நம்ம வாழ்ற வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறைச்சாலைக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். யார் இதை வந்து கண்ட்ரோல் பண்றது? மாயை இல்லையா? நிறைய நேரம் பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணு நினைப்போம், ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவோம். பிஹேவ் பண்ண பிறகு யோசிப்போம் இல்லையா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3 குணங்களினுடைய தாக்கம். அப்புறம் நம்மளுடைய அறியாமை இல்லையா? இந்த 2 தான் நடக்குது. ஸோ நம்மளும் இந்த உலகத்துல வந்து கைதிகளா தான் இருக்கோம். தவறுகளை செஞ்சுட்டு தண்டனைக்கோசம் சில பேர் வந்து கைதிக்கு போறாங்க. கைதியா வந்து ஜெயிலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு வந்து அரசரையோ அந்த ஜட்ஜையோ வந்து குற்றம் சொல்றதுல வந்து அர்த்தமே இல்லை. அது மாதிரி நம்ம விருப்பத்தோட தான் நம்ம எல்லாரும் இங்க இருக்கிறோம். ஓகேங்களா? இப்ப இங்க இருந்துட்டு கடவுள் வந்து நமக்கு ஆக்சுவலி ஹெல்ப் பண்ற, அதாவது எப்படியாவது நீ திரும்பி என்கிட்ட வந்துடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதனாலதான் இந்த வேத நூலுங்களை கொடுத்திருக்காரு, ஆச்சாரியர்களை அனுப்பிச்சிருக்கிறாரு. நம்ம தான் வந்து புத்திசாலித்தனமா நமக்கு கொடுத்திருக்க அந்த சின்ன சுதந்திரத்தை வந்து கரெக்டா யூஸ் பண்ணிட்டு அவர் இடத்துல போறக்கூடிய மனப்பான்மையை நம்ம வளர்த்துக்கணும். அதை விட்டுட்டு நம்ம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकम् अनामयं सुखसङ्गेन बध्नाति ज्ञानसङ्गेन जानग। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. பாவமற்றவனே, மற்றவனை விட தூய்மையானதாக சத்துவகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர். இவங்க வந்து பாத்தீங்கன்னா சத்வகுணத்துல இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த டீச்சிங் ப்ரொஃபஷன்லாம் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல சம்பாதனை இருக்கும், நல்ல வாழ்க்கை இருக்கும், குடும்பம் எல்லாமே இருக்கும். அதனால அவங்க என்ன எதனால பந்தப்படுகிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, அந்த சந்தோஷமும், அப்புறம் அவங்களுக்கு வந்து பெயர் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டது. ஆஹா, இந்த வாழ்க்கை நல்லா தானே இருக்கு, எனக்கு நல்ல அறிவு இருக்கு, சில விஷயங்களை நான் கண்டுபிடிக்கிறேன், என்னை வந்து 4 பேர் கேட்குறாங்க, 4 பேர் என்னை மதிக்கிறாங்க. அந்த இன்பத்தினாலும்
தனக்குள்ள இருக்க அறிவுனாலையும் அவங்க என்ன பண்றாங்க, பந்தப்படுகிறார்கள். இருக்கிறது என்னவோ சத்வகுணம் இல்லையா? அது நல்ல குணம் தான், தூய்மையான குணம், பிரகாசமான இது, எல்லா பாவத்திலிருந்து வெளியே வந்திருக்காங்க. பட் அவங்களும் வந்து பந்தப்படுகிறார்கள். ஸோ அவங்க செய்யக்கூடிய காரியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணிய காரியங்கள். அதனால அவங்க எங்க போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. ஓகேங்களா? ஸோ பாவ விளைவில் இருந்து விடுவிப்பட்டாலும் இவங்களுடைய பெக்குலாரிட்டி என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, பந்தப்படுகிறார்கள். ஓகே, எதனால? இன்பத்தினாலும் ஞானத்தினாலும். ஏன்? அதனால மறுபடியும் அவங்க வந்து பிறப்பாங்க. ம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. रजो रागात्मकं विद्धि तृष्णासङ्गसमुद्भवं तन्निबध्नादि कौन्तेय कर्मसङ्गेन देहिनम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த சத்வகுணத்தில் இருக்கவங்களுக்கு யாரெல்லாம் உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஃபிலாசபர், தத்துவவியாதிகள், அப்புறம் வந்து சயின்டிஸ்ட்டு, கவிதை எழுதுறாங்க இல்லையா அவங்க, விஞ்ஞானிகள், கவிதை எழுதுறாங்க இல்லையா அவங்க, டீச்சர்ஸ், இவங்கெல்லாம் அந்த கேட்டகரியில் வருவாங்க. ஓகேங்களா? பிராமணர்கள் அவங்கெல்லாம் இந்த கேட்டகரியில் வருவாங்க. ஓகே. ஸோ இப்போ வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரஜோகுணம். குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலை உடைய உயிர் வாழி பௌதிக பலன் நோக்கு செயல்களால் பந்தப்படுகிறான். இவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரஜோகுணத்தில் இருக்கிறவனுக்கு வந்து நிறைய ஆசை, பேராசை. ஓகேவா? அவனுக்கு ஏக்கம், எல்லாம் எனக்கு வேணும், எல்லா விஷயத்திலும் நான் தான் ஃபர்ஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் வந்து ரஜோகுணம். ஓகேவா? இவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன செஞ்சா எவ்வளோ அளவுக்கு லாபம் வரும் இல்லையா? அது மாதிரி வந்து தான் அவங்களுடைய லைஃபே கால்குலேட் பண்ணுவாங்க. நான் இந்த சமயத்தில் இதை போய் பண்ணணும், அதனால எனக்கு இது கிடைக்கும். இதை முடிச்ச உடனே நான் இதை பண்ணணும். அப்படி ஏதாவது ஒரு கால்குலேஷன் பண்ணிட்டு ஏதாவது ஒரு செயலை செஞ்சுட்டே இருப்பாங்க. நான் எப்படி வந்து இன்னும் பெயர் புகழோட வாழ முடியும். ஓகேவா? எல்லையற்ற ஆசைகள் இருக்கும். பௌதிக ஆசைகளால் கடினமாக உழைப்பாங்க. நாயா பேயா கஷ்டப்படுவாங்க, தன்னை வற்புறுத்திப்பாங்க. ஓகேவா? அப்புறம் இவங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில உள்ள கவர்ச்சி இருக்கும். ஓகேவா? எந்த செஞ்சாலும் எனக்கு என்ன கிடைக்கும், அந்த பௌதிக பலனை நோக்கி தான் போவாங்க. நான் ஃபர்ஸ்ட் வரணும். ஓகேவா? நான் தனித்து நிற்கணும்னு சொல்லிட்டு தான் இவங்களுடைய எண்ணம். இந்த காம்படிஷன்ல பாருங்க, நான் வந்து முன்னாடி இருக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் வரணும். வாட் நெக்ஸ்ட், நான் இதை அச்சீவ் பண்ணிட்டேன்னா அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், அது மாதிரி தன்னை வற்புறுத்திட்டு பெயர் புகழுக்கோசம் அவங்க வந்து வாழ்வாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து தன்னுடைய செயல்கள் மேல பற்றுதல் இருக்கு. இவங்களும் மறுபடியும் வந்து இந்த பூலோகத்திலே வந்து பிறப்பாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. तमस्त्व अज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिः तन्निबध्नाति भारत। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இவன் வந்து பாத்தீங்கன்னா பெயர் புகழோட வாழ்றதுனால தன்னுடைய குடும்பத்து மேல பற்றுதல் வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருப்பான். எல்லாம் என்ன செஞ்சாலும் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் உள்ள கவர்ச்சி. இவங்களுக்கு வந்து பற்றுதல் நிறைய இருக்கும். ஓகேவா? இந்த சமுதாயம் என்னை வந்து நல்லா தான் பார்க்குது, நான் உயர்ந்த இடத்துல தானே இருக்கு, எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கு, அழகான குடும்பம், மனைவி, மக்கள் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் நல்லா வச்சுக்கணுன்றதுக்கோசம் அவன் கடினப்பட்டு உழைப்பான். ஓகேவா? என்னுடைய பெருமை, அதாவது இந்த சொசைட்டியில் வந்து எனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, அதை நான் வந்து நிலைநிறுத்தி வச்சுக்கணுன்றதுக்கோசம் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறது தான் வந்து ரஜோகுணம். தமோ குணத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலையும் அனைத்து உயிரினங்களையும் மயக்குகிறது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனமும் சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவை இக்குணத்தின் விளைவுகளாகும். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுது, அறியாமை இருக்குது இவங்களுக்கு. ஓகேவா? அறியாமைனால இந்த உடலை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப வற்புறுத்திப்பாங்க. அவங்க வந்து ஒரு கட்டுண்ட ஆத்மா போல இருக்கிறாங்க. பைத்தியக்காரத்தனம் இருக்கும். ஓகேவா? சோம்பல் இருக்கும், தூக்கம், இது எல்லாம் வந்து மேலோங்கி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல. ஓகேங்களா? ஸோ ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக நிறைய வீட்டில் இதை பார்க்கலாம். டிவி வந்து கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு பார்ப்பாங்க. படுத்துட்டு எதையாவது சாப்பிட்டுட்டு நொறுச்சிக்கிட்டு சினிமா பார்க்குறது, எதையாவது ஒன்று பண்ணிட்டு கேம்ஸ் விளையாடிட்டு இருப்பாங்க. இது வந்து எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமோகுணம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு என்ன இருக்கு, குழப்பம் இருக்கு. ஓகே, பைத்தியக்காரத்தனம் இருக்கு, சோம்பல் இருக்கு. அதனால இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி புரிஞ்சிக்க மாட்டாங்க. முன்னேற்றம் அடைவதற்கு பதிலாக அவங்க என்ன ஆவாங்க, இப்படி பார்த்துட்டே இருந்தா என்ன ஆகும், உட்காந்து சாப்பிட்டா
என்ன சொல்லுவாங்க, மலை கூட வந்து கரைஞ்சிடும்னு சொல்லுவாங்க இல்லையா? எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் உட்காந்து சாப்பிட்டாலும் அது மலையே வந்து குறைஞ்சு போயிடும் போது இது மாதிரி இருந்தா என்ன ஆவாங்க? சீரழிவு தான் ஆவாங்க. அவங்க மயக்கத்துல தான் இருப்பாங்க. ஸோ சத்துவகுணத்தால் வைக்கப்படும் தடைகள் என்ன? ஆன்மீக வாழ்வை ஏற்றுக்கொள்ள தூண்டுதல் இல்லை. ஏன்? எதற்காக அவங்களுக்கு ஏன் வந்து ஆன்மீக வாழ்க்கை வாழணும்னு ஆசை இல்லை? ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கிறோம், அழகான குடும்பம், உலகத்தை அதாவது சொசைட்டியில் நல்ல ஸ்டேட்டஸ் மரியாதை எல்லாம் இருக்கு, நான் சந்தோஷமா தானே இருக்கேன், மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கிறேன் இல்லையா? கிருஷ்ணர் சொல்வதை செய்ய தூண்டுதல் இல்லை. அவங்க வந்து சந்தோஷமா இருந்துட்டாங்க அந்த இடத்துல. அவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் ஏக்கமும் இல்லை. அதனால நான் சந்தோஷமா இருக்கும்போது நான் ஏன் கிருஷ்ணரை பத்தி யோசிக்கணும்? அந்த கேள்வி வரும் இல்லையா? ஓகே. பணிவாக இருப்பது மிக கடினமாக உள்ளது. ஏனென்றால் தன்னை மற்றவர்களை விட முன்னேறியவனாகவும் சிறந்தனாகவும் கருதும் தன்மையினால். ஓகேவா? ஸோ பணிவுன்றது அவ்வளோ சீக்கிரம் வராது இல்லையா? நம்மளை விட யாராவது முந்திக்கிட்டா போதும், எப்படிடா அவனை வந்து அவனை ஓவர்டேக் பண்றது தான் நம்ம நினைப்போம் இல்லையா? ம், இந்த பணிவுன்றது வேணும். ஸோ இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்துவகுணத்தில் வைக்கப்படும் தடைகளில் மூன்றாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, கற்றுக்கொள்வது மிக கடினமாக உள்ளது. எனக்கு ஏன்னா ஏற்கனவே எனக்கு எல்லாம் தெரியும், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது இல்லையா? அந்த அகங்காரம் இருக்கும். ஈகோன்னு சொல்லல, எட்ஜிங் காட் அவுட், அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன். கடவுளை வந்து வெளியே தள்ளுறது. எனக்கு தான் எல்லாமே தெரியுமே, எனக்கு பெயர் புகழ் எல்லாமே இருக்குது, எல்லா வசதிகளும் என்கிட்ட இருக்கும்போது நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆ, சொல்லுவாங்க. ஓகேவா? அவங்க எல்லாத்தையும் புறக்கணிப்பாங்க. தான் தான் கரெக்ட்ன்னு நினைப்பாங்க. ஓகே. கிருஷ்ணருக்கு பலன்களை அர்ப்பணிக்க முடியவில்லை. ஏன் பார்த்தீங்கன்னா, தன்னிடம் உள்ளதில் மிகவும் பற்று கொண்டிருப்பதால் நிறைவேற்றிக் கொள்ள எண்ணில் அடங்காத ஆசை. இது வந்து எல்லாம் கிருஷ்ணரால தான் எனக்கு கிடைச்சிச்சு, கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்ற எண்ணம்லாம் அவங்களுக்கு வராது. நான் கஷ்டப்பட்டேன், நான் வந்து அனுபவிக்கிறேன். இது எனக்கு வந்து இன்னும் வேணும், வேணும், இன்னும் வேணும் என்ற ஆசை தான் இருக்கும் ரஜோகுணத்துல. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரஜோகுணம். ஓகே. ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா, அவனால ஏன் வந்து பக்தி செய்ய முடியல? அவனுக்கு ஏன்னா தீவிரமான பற்றுதல் இருக்குது. அஹ் பாவங்களை செய்யறதுல வந்து விருப்பப்படுதல். எதை எப்படி பண்ணாலும் எனக்கு எப்படி லாபம் வரும்? ஓகே. 1+1 = 2. அதை நான் வந்து எப்படி வந்து நாளா பண்ண முடியும்? ஷார்ட் டைம்ல வந்து நான் ரொம்ப வந்து சம்பாதிக்கணும், பெயர் புகழ் வந்து அடையணும். அதனால அவனுக்கு என்ன ஆகுது? பக்தி செய்வதற்கு அவனுக்கு வைராகியம் வர்றதில்ல. அதனால அவனுக்கு அது முடியாது. இப்போ தமோ குணத்துல இருக்கவங்களுடைய குணாதிசை, அவங்களுடைய தடைகள் என்னன்னு பார்க்கலாம். ஓகே. ஸோ அவனால ஏன் வந்து பக்தி செய்ய முடியல? ஏன்னா அவன் எப்படி இருக்கான்? மயக்கத்துல தான் இருக்கான் சரிங்க. இல்லையா? அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையா இருப்பான், தூங்கிட்டே இருப்பான், சோம்பேறியா இருப்பான் இல்லையா? சோம்பேறித்தனத்தால் தவங்களை அவனால மேற்கொள்ள முடியாது. இது பண்ணுடான்னா அவன் பண்ண முடியாது இல்லையா? அவனுக்கு அவ்வளோ அளவுக்கு சோம்பேறித்தனம். அஹ் சாப்பிட்றது தூங்குறது அதுதான் பெருசா நினைச்சிட்டு இருப்பான். அதுதான் வாழ்க்கை. ம். கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க பாருங்க. இப்படியாப்பட்டவங்க தான். ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா. सुखे सञ्जयति रजकर्मणि भारत ज्ञानम् आवृत्य तु तमः प्रमादे सञ्जयत्युत। हरे कृष्ण। பரதனின் வழித்தோன்றலே சத்வகுணம் 84ம் ரஜோகுணம் செயல்களின் பலன்களாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றான். ஞானத்தை மறக்கும் தமோ குணம் பைத்திய காரணத்தினால் பந்தப்படுத்துகிறான். ஸோ இந்த தமோ குணத்துல இருக்கவன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் தூங்குவான். ரஜோ குணத்துல இருக்கவன் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச நேரம் தூப்பான். அவன் வந்து வேலை வேலை வேலைன்னு போயிட்டே இருப்பான். ஏன்னா எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா வரணும்னு சொல்லிட்டு. இந்த தமோ குணத்துல இருக்கவன் வந்து நிறைய நேரம் தூங்குறதுனால ஒருத்தர் வந்து குறைந்தபட்சம் 6 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்குனா போதும்னா இவன் வந்து 12 மணி நேரம் தூங்குவான். ஓகேவா? ஸோ நிறைய தூங்கிட்டு போதைப் பொருட்கள் அடிமையாயிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிப்பான். தமோ குணத்துல இருக்க அவன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல வந்து விலங்கா வந்து பிறப்பான். ஓகேவா? இதுல வந்து இந்த 3 குணங்களை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த 3 குணங்களை வச்சு நம்ம எதை வந்து தாக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். இவற்றை வந்து புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்வதால் சத்துவகுணத்தை தாண்டி சுத்த சத்துவத்தில் வசுதேவ தலம் நிலை பெற முடியும். ஓகேவா? இப்ப நம்ம எல்லாரும் வந்து இப்போ 3 குணங்களை பத்தி பார்த்தோம். அவங்களுடைய எண்ணங்கள், நடத்தைகள், அவங்க என்ன போய் ஆறாங்க இறந்த பிறகுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த லோகத்துக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம எல்லாருமே ஒரு கணக்கு போடணும். என்கிட்ட வந்து எது வந்து எத்தனை பர்சன்டேஜ்ல இருக்கு
அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் இதை எப்படி இந்த குணாதிசையை நான் மேற்கொண்டு வரணும், அப்படி பண்ணணும். அப்படி பண்ணி சரி எந்த குணத்துக்கு நான் போகணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஜோ தமோ சத்வகுணத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் சத்வகுணத்துக்கு வந்து வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? அந்த சத்வகுணத்துக்கு வந்த பிறகு அதுக்கு அடுத்த லட்சியம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சுத்த சத்வகுணத்துக்கு இருக்கணும். அதுதான் வந்து வசுதேவ தலம். சுத்த சத்வகுணத்துல யாராவது வந்திருக்காங்களா? சாத்தியமான சாத்தியம். நம்ம ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா இருக்காருல்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சத்வத்த குணத்துக்குள்ள இருந்தாரு. ஓகேவா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா 108 கோயில்களும் பிரம்மாண்டமான கோயில்களை வந்து ஷார்ட் டூரேஷன் 11-12 இயர்ஸில் வந்து கட்டினார். அப்புறமா வந்து 80 புக்கை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி நமக்கு கொடுத்துட்டு போனார் இல்லையா? ஸோ அது கண்டிப்பாக முடியும். அதுக்கு வந்து முயற்சி பயிற்சி வேணும். இப்போ வந்து ரெண்டாவது பிரிவுக்குள்ள போகிறோம். 10லேருந்து வந்து 13 வரை என்ன சொல்றாங்கன்னா, குணத்தின் ஆதிக்கத்தை வந்து அறியறது. ஸோ சத்துவகுணத்தின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும்போது என்னெல்லாம் பண்றாங்கன்னு பார்க்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க? ஓகே. ஸோ அவங்க வந்து பலன் நோக்கு செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. நான் இதை பண்ண நான் என்ன ஆவேன்? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம பசங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவோம்? நல்லா படிடா, நல்லா படிச்சுட்டு நல்ல காலேஜ் சீட் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், அப்படி ஒரு உந்துதலோட சொல்லுவோம் இல்லையா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயல்களை செய்வாங்க. ஓகேவா? நம்ம ஏற்கனவே சொன்னோம், சத்வகுணத்துல இருக்கவங்க வந்து யாரு? தத்துவ ஞானிகள், அறிஞர்கள், சயின்டிஸ்ட், நல்லா படிச்சிருக்கவங்க. ஓகேவா? அவங்க வந்து அந்த படிப்பு, அந்த தொழில வந்து அவங்களுக்கு திருப்தி கிடைக்கும். ஏன்னா கை நிறைய சம்பாதிப்பாங்க. அப்புறம் வந்து போதிய அளவுக்கு புகழ் கிடைக்கும். அதிலே திருப்தியுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இந்த ரஜோகுணத்துல இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவனுக்கு ஒரு காம்படிட்டிவ் மைண்ட் இருக்கும். நான் தான் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு நினைப்பான். அதுக்கோசரம் இவன் என்ன பண்ணுவான்? கடினப்பட்டு உழைப்பான். ஓகேவா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க சந்தோஷமா இருக்காங்க. அப்புறம் நல்ல நல்ல விதமான புக்ஸ வந்து படிப்பாங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா, ரஜோகுணத்தில இந்த காம்படிட்டிவ் ஐ வின், யூ வின் அப்படியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஹவ் டு மேக் மனி அது மாரி புக்க வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க இவங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து நல்லா சம்பாரிப்பாங்க. பெயர் புகழுக்கோசம் சில விஷயங்கள பண்ணுவாங்க. சேரிட்டி ட்ரஸ்ட்டு அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அதாவது இலவச மருத்துவமனை, ஆ, இலவச கல்வி, ப்ளூ கிராஸ் அனிமல் சொசைட்டி இதெல்லாம் வந்து இவங்க ஓப்பன் பண்ணி ஏன்னா பெயருக்கோசம் புகழுக்கோசம் இந்த விஷயங்களை பண்ணுவாங்க. ஓகேவா? அதே அறியாமல் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா, அவனுக்கு எது என்ன ஆனாலும் போட்டோம். அவன் வந்து எப்படி இருப்பான்? குழப்பத்தோடு இருப்பான். அப்புறம் ஏதாவது ஒரு போதைப் பொருளுக்கு வந்து அடிமையா இருப்பான். ஓகேவா? நிறைய நேரம் தூங்குவாங்க. பைத்தியக்காரன் போல இருப்பாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ நாம் கீழ்குணத்தில் இருக்கிறோம் என்பதை பார்க்கும்போது, நாம் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் இருந்தால் பற்பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். வாழ்க்கை மிகவும் அமைதியானது ஆகும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம எப்படி வாழணுன்ற ஒரு வழியை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை வந்து அமைதியாகும். ஓகே. நான் இப்படி இருக்கின்றேனோ, அவள் இப்படி இருக்கிறாளா? இல்லை நாம் கீழ்குணங்களின் பிடியில் கட்டுப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு முக்கியத்துவமே இல்லாமல் போகும் ஒரு விஷயத்தை பற்றி சண்டையிட்டுக் கொள்கிறோமா? இந்த கேள்விகள் எல்லாம் நம்ம போட்டுக்கணும். நமக்குள்ள போட்டுக்கணும். ஓகேவா? நம்ம வீட்ல வந்து சில பேர் சரியா இருப்பாங்க. சில விஷயத்துல நம்ம சரியா இருக்க மாட்டோம். அவங்க பண்றத பார்த்து நமக்கு பொறாம வைத்தறிச்சல் இருந்தா அங்க ஒரு சண்டை வரும். இல்லையா? சோ இந்த சண்டை தேவையா? தேவையில்லையான்னு ஒரு கேள்வியை போட்டுக்கணும். நான் மாறணுமா? அவங்கள மாத்தணுமா? நம்மளால வந்து நம்மளையே மாத்த முடியாது. உண்மையே சொன்னோம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளையே வந்து நம்மள கண்ட்ரோல் பண்றது வந்து பெரிய விஷயம். நம்மளே நம்மள ஒழுக்கப்படுத்திக்க முடியலன்னா வேற ஒருத்தவங்களை எப்படி இந்த ஒழுக்கப்படுத்திக்கிறது? இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்மள நம்ம திருத்திக்கலாம். அப்புறம் வேற ஒருத்தவங்க விஷயத்த நம்ம நம்ம லிமிட்டேஷன் தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு உறவு முறையிலும் சரி, வீட்லயும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் நான் என்ன, என்னோட லிமிட்டேஷன் என்ன, எனக்கும் அவங்களுக்கும் வந்து எத்தனை உறவு, எதுல வந்து நான் அவங்கள மேல வந்து ஆதிக்கம் செலுத்தலாம், எதுல வந்து நான் எதையும் எதிர்பார்க்க கூடாது. எல்லா உறவுலயும் வந்து நம்ம இந்த ஒரு டெஃபினேஷன் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்குள்ளேயும் சரி, வேலை செய்யற இடத்துல வந்து எந்த பிரச்சனையுமே வராது நமக்கு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. நாம் இந்த குணங்களுடன் போராடிக் கொண்டுள்ள தருணத்தில் கிருஷ்ணர் இவற்றுக்கு மேலே நமது நடவடிக்கைகளை சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கார். நம்ம நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? நிறைய வந்து பார்த்தோம் நேற்று. நமக்குள்ள வந்து பரமாத்மாவா இருந்து பரமாத்மா இருந்து எல்லாத்தையும் விட்னஸ் பண்ணிட்டு இருக்கார்.
இல்லையா? ஸோ அதனால நம்மள வந்து நம்மளோட எண்ணங்கள் வந்து நமக்குள்ள இருக்கு, யாரும் தெரியாது, யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் அவர் வந்து சாட்சியா இருக்கிறாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ம். रजस्तमश्चाभिभूय सत्त्वं भवति भारत रजसत्त्वं तमश्चैव तमः सत्त्वं रजस्तदा हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, சத்வகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடித்து மேலே ஓங்குகிறது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்துவகுணத்தை தமோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இதர சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்போதும் நிலவுகின்றது. இங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுத்துக்கு ஒண்ணு போட்டி நடந்துட்டே இருக்குது. நம்மளே எடுத்துக்கலாமே. நம்ம காலையில இருந்து நைட்டு வரை எப்படி இருக்கும்? சில நேரத்துல வந்து ரொம்ப நல்லவங்களா இருப்போம் இல்லையா? உதாரணத்துக்கு இப்ப எல்லாரும் நம்ம எல்லாம் இந்த கிளாஸை கேட்டுட்டு படிச்சிட்டு இருக்கோம் பகவத்கீதை. இப்ப எந்த குணத்துல இருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். சத்துவ குணத்துல இல்லையா? இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுல போயிட்டு சமைக்கணும், பாக்ஸ வந்து பேக் பண்ணணும். அப்ப தாட் கூட்டுன்னு இருப்போம். அப்ப எந்த குணத்துல இருக்கிறோம்? ரஜகுணம். ராஜா குணத்துல இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் வேலை செஞ்சு ஆஞ்சு ஓஞ்சு டயர்டா இருப்போம். போதும்டா சாமி எல்லாம்னு அப்படின்னு நினைப்போம். அப்ப என்ன பண்ணுவோம்? ஆட்டோமேட்டிக்கா தூக்கத்துக்கு போவோம் இல்லையா? அப்ப வந்து தூக்கம் இருக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப போய் தூங்குனா தூங்க மாட்டோம் நம்ம இல்லையா? இப்பயும் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம தூங்க மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து வேலை இருக்கு இல்லையா? அப்போ ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு குணம் நமக்குள்ளே வந்து போட்டி போடுது. அது ஒண்ணு வந்து உயர்ந்து இருக்குதுன்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது இல்லையா? சோ முக்குணங்கள் களின் தோன்றுதல் மற்றும் மறைதல் செயல்பாடுகளின் படியிலும் மற்றும் பழைய கர்மங்களின் அடிப்படையிலும் நடக்கின்றன. இது எப்படிப்பா வந்துச்சுன்னா இன்னைக்கு நேத்து வரல, பல பல ஜென்மங்களா வருது. எப்படி இந்த ஜெயிண்ட் வீல் வந்து பாத்தீங்கன்னா யாராவது சுத்துனாங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து மேல போவாங்க, மேல போனவங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆவாங்க? கீழே வருவாங்க. இது மாதிரிதான் நம்ம முக்குணங்களுக்குள்ள வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? கர்ம பந்தத்துக்குள்ள வந்து சுழலிட்டே இருக்கிறோம். ஒருவன் உறுதியோட இருந்தா கண்டிப்பா அவனால என்ன பண்ண முடியும்? சத்துவகுணத்தில் ஆசீர்வதிக்கப்படுவான். சத்துவகுணத்தை தாண்டி சுத்த சத்துவத்தில் அவன் நிலை பெற முடியும். அத்தலம் தான் வந்து வாசுதேவ தலம். ஓகேவா? அதாவது இந்த உயர்ந்த தலத்துக்கு நம்ம போனோம். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களுக்குள்ள நமக்குள்ளே வந்து ஒரு போட்டி இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளால பிராக்டிஸ் அதாவது பயிற்சி பண்ண இந்த 3 குணங்களை கடந்து வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृद्धं सत्त्वम् इत्युत हरे कृष्ण படிச்சிருங்க. 13 வரையும் படிங்க மாதாஜி. 11 12மா ஓகே 12 13 படிச்சிருங்க. 12 படிச்சுடுறேன். लोप प्रवृत्तिरारम्भः कर्मणामशमस्पृह रजसेतानि जायन्ते विवृते भरतर्षभ अप्रकाशो अप्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमसेतानि जायन्ते विवृते कुरु नन्दन हरे कृष्ण ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதை பார்க்க போறோம்னா ஒவ்வொரு குணங்களின் அறிகுறிகளை வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இது சர்வத்திர. இதை வந்து 11வது ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா எதை பத்தி சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் இருக்கு இல்லையா? இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 9 துவாரங்களை கொண்ட நகரம் தான் இது. ஓகே? 11 தானே? ஓகே. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 கண்ணு, மூக்கு, வாய், காது, மலம் கழிக்கக்கூடிய துவாரம், பாலுணர் உறுப்புடைய துவாரங்கள் இருக்கு இல்லையா? இந்த 9 துவாரங்கள்ல கொண்ட நகரம் தான் இது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சத்வகுணத்தில் ஒருத்தன் வந்து மேலோங்கி இருக்கும்போது எல்லாம் வந்து பிரகாசமா இருக்கும். ஓகேவா? பிரகாசமா இருந்தது சத்துவகுணத்தில் வந்து அவன் இருக்கிறான்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம சில ஞானிகள்லாம் பார்க்கும்போது ஒளிவட்டம் தெரியுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அது இதுதான் பிரகாசம்ன்றது வந்து அந்த அந்த வார்த்தையில நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஏன் பார்த்தீங்கன்னா அவன் இருக்கிற விஷயத்த இருக்கிற மாதிரி புரிஞ்சுப்பான். ஓகேவா? எதையும் வந்து கூட்டி கழிச்சுலாம் பார்க்க மாட்டான். இதனுடைய தன்மை இதுதான் அப்படின்றது இது எல்லாத்துக்கும் வந்து ஆத்மா பரமாத்மா இருக்கான். அந்த இருக்கிற விஷயத்த இருக்கிற மாதிரி கிளாரிட்டியோட புரிஞ்சுக்கிறவன். அதே வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா லோபா. ஓகேவா? அப்புறம் வந்து பிரவிருத்தி, எனக்கு ஆசை
இல்லையா? கா ஆசை, பேராசை, அடையணும் என்ற எண்ணங்கள்லாம் அவனுக்கு வந்து நிறைய இருக்கும். ஒன்று ஒன்றை வந்து நான் எப்படியாவது அடைஞ்சே தீரணும்னு சொல்லிட்டு அவன் எவ்வளோ வேணும்னா கஷ்டப்பட்டு வேலை செய்வான். ஓகேங்களா? பரத குலத்தவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போதும் பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர பயிற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. ஓகேவா? தீவிரமா முயற்சி பண்ணுவான். ஒரு லிமிட்டேஷன் இல்லை, அவ்வளோ அளவுக்கு தன் உடலை வருத்தி கஷ்டப்படுத்தி அந்த கட்டுப்பாடற்ற ஆசையை நிறைவேற்றிக்கணுன்றதுக்கோசம் வாழ்ந்துட்டு வருவான். ஓகேங்களா? ஓகே, இதுக்கெல்லாம் எதுக்கு? புலனை திருப்தி பண்ணுறதுக்கோசம். ஆனால் கடைசியில் அந்த புலன்களை வந்து திருப்தி அடையவே முடியாது, இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆனால் அவனுக்கு அது தெரியாமல் அவன் வாழ்ந்துட்டே இருப்பான். சில பேரெல்லாம் பார்க்கலாம் ரிட்டையர்மெண்ட் வரையும் பார்த்தீங்கன்னா நார்மல் வேலையும் செஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா ஓடி டைமும் ஓவர் டைமும் பார்த்துட்டு சம்பாரிச்சிட்டு வருவாங்க. எதுக்கு? சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். ரிட்டையர்மெண்ட் ஆகும்போதே வந்து அவங்க சில பேர் வந்து இறந்தும் போயிடுறாங்க. ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு கொஞ்சம் மாதத்துலேயே வந்து இறந்தும் போயிடுறாங்க, இல்லையா? ஸோ இந்த புலன்களை வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு கூட வேற ஏதாவது ஜாபுக்கு போகிறாங்க இப்போ இருக்கிறவங்கெல்லாம், இல்லையா? ஆசை காரணம். அப்போ இந்த தமோ குணத்தில் இருக்கவன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கா, அவனுக்கு வேலை செய்யக்கூடிய தகுதிகள், திறமைகள்லாம் இருக்கும். ஆனால் பட் அவன் என்ன நினச்சிப்பான், என்னால் இதை பண்ண முடியாது, நான் எதுக்கும் தகுதி இல்லாதவன், லாய்க்கு இல்லாதவன் சொல்லிட்டு அவனா ஒரு தவறான கால்குலேஷனை போட்டுட்டு அவன் எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் அப்படியே மந்த புத்தியோட வாழ்வான். அதுதான் வந்து தமோகுணம். அவன் இருள் சூழ்ந்து இருப்பான், கிளாரிட்டி இருக்காது, ஞானம் இல்லாதனால இருள் சூழ்ந்து செயல்களை செய்யாமல் பைத்தியக்காரத்தனமும் மயக்கமும் போல் இதனால இந்த குணங்கத்தோடு இருக்கிறவன் தான் தமோ குணத்துல. ஸோ இந்த முக்குணங்களுடைய அறிகுறிகளை பார்த்தோம். ஓகே, சத்வகுணம்னா அவனுக்கு வந்து ஞானம் இருக்கு, ரஜோகுணம்னா அவனுக்கு கட்டுப்படாத ஆசைகள் இருக்கு, தமோ குணத்துல வந்து பைத்தியக்காரத்தனமும் சோம்பேறித்தனமும் மயக்கமும் இருக்கு. இப்போ மூன்றாவது பிரிவினுக்குள்ள போலாம். குணங்களுக்குள்ளே செயல்பட்டு மடிதல். இந்த 3 குணங்களுக்குள்ள செயல்பட்டு மடிறாங்களா அவங்க எப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 15வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஓகே மேம். 14, 15 ரெண்டும் 14, படிங்க. 15 ரெண்டு படிக்கிறேன். ஏன்னா 14 இங்க கொடுத்தில்ல. सत्ते प्रवृते तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविदां लोकान् अमलान् प्रतिपद्यते तदसि प्रलयं गत्वा कर्मसङ्गिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 14லேருந்து 14 5 ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா மோட் ஆஃப் குட்னஸ் சத்வகுணத்தில் இருக்கிறான். அதனால அவன் இறந்த பிறகு எங்கே போகிறான்னு வச்சுக்கோங்கன்னா பிரம்ம லோகத்துக்கோ ஜனலோகத்துக்கோ போகிறான். அங்கே போயிட்டு வந்து சந்தோஷமாக இருப்பான். அதுக்கு பிறகு மறுபடியும் வந்து பிறப்பான். ஓகேங்களா? ஓகே, அதே ரஜோகுணத்தில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறான்னா மறுபடியும் இந்த மனிதர்கள் பிறக்கக்கூடிய இந்த பூலோகத்துக்கு வருவான். தமோ குணத்தில் இருக்கவன் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்ந்த கிணத்தில் பிறவி எடுக்கிறான். ஓகேவா? அதாவது மிருகங்களாக பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. 15 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இவனுக்கு வந்து இந்த ரஜோகுணத்தில் இருக்க வந்து கட்டுப்பாடு இல்லாத ஆசை இருக்கும், பேராசை இருக்கும். ஓகேவா? அதனால அவன் ஓடிட்டே இருப்பான். அவனுக்கும் மிருகத்துக்கும் என்ன வித்தியாசம்னா இவன் 4 கால சக்கரத்தில் காரில் ஓடிட்டு இருப்பான். அந்த மிருகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 காலில் போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வித்தியாசம். எதையோ வந்து தேடி தேடி போயிட்டே இருக்கிறான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 16, 17 படிங்க மாதாஜி. ओके. कर्मण सुकृतस्याहुः सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमस फलं सत्त्वा सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो ज्ञानम् एव च. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 16வது ஸ்லோகத்தில் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை, அதை சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும், தமோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றது. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விளைவுகள் வந்து வேற வேற மாதிரி இருக்கு.
தூய்மையானது, சந்தோஷமானது, துக்கமானது, முட்டாள்தனம். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ரியாக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? அதே வந்து சத்வகுணத்தில் உண்மையான ஞானம் விருத்தியாகிறது. ரஜோகுணத்தில் பேராசை. தமோகுணத்துல என்ன ஆகுது? முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனமும் மயக்கமும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு குணத்துல ஒன்னொன்னு மேலோங்கி இருக்குது. ஓகேங்களா? நம்ம இந்த டேபிள் காலுக்கு வரலாம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவன் செய்யக்கூடிய செயல்கள் வந்து சத்துவகுணத்துல இருக்க வந்து தூய்மையான செயல்கள். அங்க வந்து விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மையான ஞானம் கிடைக்குது. ஆனா ரஜோகுணத்துல வந்து தன்னை வற்புறுத்தி அவன் செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு இல்லையா, அவனுக்கும் வந்து துன்பம் வரும் இல்லையா? அல்பாயுஸ்ல போயிடுவான். உடல் ஆரோக்கியம் இருக்காது. அவனுக்கு என்ன இருக்குது விளைவு பாத்தீங்கன்னா பேராசை, எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட், எல்லாத்துலயும் முந்திக்கணும்ன்ற புத்தி இருக்கும். ஒரு பொறுமை, தாழ்மை எல்லாம் இருக்கவே இருக்காது. தமோ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்தனமா இருப்பாங்க. அதனோட விளைவு என்ன? மயக்கம் இல்லையா? சோ இத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து அந்த 14 இருந்து 17 ஸ்லோகத்தினுடைய சம்மரி. இவ்வுடலில் இருக்கும்போதே ஒருவர் அடுத்த வாழ்க்கையை தயார்படுத்திக் கொள்கிறார். எனவே பொறுப்பான தேர்வுகளை செய்யுங்கள். சோ நம்ம எல்லாரும் இந்த உடல்ல வாழும்போதே என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அடுத்த ஜென்மத்துக்கு என்ன வேணும், எப்படி பிறக்க போறோம்ன்றத வந்து நம்ம செயல்கள் மூலமா நம்ம பண்ண போறோம் இல்லையா? இந்த வழி போறதா அந்த வழி போறதான்றதுல வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகேங்களா? அதுதான் வாழ்வில் எல்லா நன்மைகளும் தரத்தக்க மனித உடல் கிடைப்பதற்கு அரியதாக இருப்பினும் இயற்கையின் விதிகளின் படி தானாக கிடைக்கப் பெறுகிறது. இந்த மனித உடலை ஆன்மீக குரு மாலுமியாகவும் முழுமுதற் கடவுள் உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமான காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டுப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஒரு கப்பல் தெரியுது இல்லையா? அந்த படகுல வந்து ஓட்டுநர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக குரு. ஓகே, அவருக்கு தெரியும் அந்த இவங்களை வந்து எங்க கூட்டிட்டு போய் சேரணும்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாம் வந்து அதுல போயிட்டு ஏறி உக்காந்துக்கணும். உட்காந்துட்டு எந்த சூழ்நிலையிலயும் வந்து அதை விட்டு இறங்கக்கூடாது. இந்த படகு வந்து கரெக்டான இடத்துக்கு போய் சேரணுன்றதுக்கோசம் காற்று வந்து பெரும் காற்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த திசையில போறோமேன்னு தெரியாது. போறது ஒரு இடமா இருக்கும். அந்த பெரும் காற்றால எங்கேயோ போய் சேரும். அந்த காற்றாகவும் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கடவுளாக இருந்து நம்ம பயணத்தை வந்து சாதகமா பண்ணி நம்மளுடைய குறிக்கோள் அடையறதுக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு கடவுள். அதுக்கு வந்து நம்ம ஒத்துழைப்பு அவர்கிட்ட கொடுக்கணும். ஓகேவா? இறப்பு என்பது துன்பங்களின் முடிவு அல்ல. அது வந்து பாத்தீங்கன்னா பயணத்தில் இருந்து அடுத்த பயணத்தை தொடர்வதே. எனவே இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லும் சரியான விமானத்தில் ஏற வேண்டும். ஓகேவா? சரி, எதில் ஏறணும்? கடவுள்கிட்ட போறக்கூடிய வழியை வந்து நம்ம பார்த்துக்கணும். ஆறுகிட்ட போய் சேரக்கூடிய ஆஹ் வழி என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போகணும் இல்லையா? ஸோ நம்ம பண்பட்டோட மனசோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சத்வகுணத்தில் இருக்கிறவங்க படிப்படியாக எங்க போறாங்க? உயர்லோகத்துக்கு போறாங்க. ரஜோகுணத்தில் இருக்கவங்க இந்த மறுபடியும் இந்த பூலோகத்துக்கு வந்து பிறக்குறாங்க. தமோ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை கீழ் நோக்கி எடுத்துட்டு போறாங்க. அதுதான் இந்த பிக்சர்ல தெரியுது. அதாவது கீழ்நிலைன்னா கீழ்நிலை பிறவி மிருகங்களா பிறப்பாங்க. ஸோ அதனால நம்ம எந்த செயலை செய்யறோன்றதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ எதெல்லாம் நம்மளை பந்தப்படுத்துது அதை வந்து பார்க்க போறோம். ஓகே. ஸோ சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க? சந்தோஷமா திருப்தி விட்டு நாணத்தோடு இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா உடலில் எல்லா கதவுகளும் வந்து பிரகாசமா இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்த்தோம். ஏற்கனவே பார்த்ததா இங்க சம்மரி பார்க்க போறோம். அதனால பாவ வேலையிலிருந்து ஒருவரை இது விடுவிக்கும். ஆனா மரணத்தின் போது அவங்க எங்க போறாங்க? பிரம்மலோகம், சத்தியலோகத்துக்கு போறாங்க. பட் அவங்களும் வந்து மறுபடியும் பிறப்பாங்க. ஓகே. அவங்களுடைய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா தூய்மையானது. ஓகே, ஞானத்தை விருத்தி செய்யக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதே வந்து ரஜோகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா பலநோக்கு செயல்களை வந்து பற்றுதல் நிறைய இருக்கும், ஆசை இருக்கும். அதை கட்டுப்பாடு அற்ற ஆசை. ம் அதனால என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் வந்து மனுஷனா பிறப்பாங்க. இவங்களுக்கு என்ன கிடைக்கும்? துக்கம், பேராசை. ஓகேவா? என்ன நம்ம இன்னும் வேணும் இன்னும் வேணும் இல்லையா? அடுத்து தமோ குணத்துல இருக்கவங்க பைத்தியக்காரத்தனமாவும் சோம்பேறியாவும் இருள் சூழ்ந்தும் அறியாமைனாலும் இருந்து கீழ்நிலை பிறவியை எடுக்கிறாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் இந்த 3 குணங்களுடைய தாக்கம். அடுத்த பிரிவுக்கு போலாம். ஓகே, அதாவது குணங்களை தாண்டி செல்றது எப்படி? ஓகே, ஹரே கிருஷ்ணா. மத்தாஜி 19வது ஸ்லோகம் எடுத்துக்கோங்க மாதாஜி. 18, 10 ரெண்டும் படிச்சுடுறேன். 19 படிங்க மாதாஜி. ஹரே 18 கிருஷ்ணா. படிக்கல மாதாஜி. இல்ல மாதாஜி, 10 அதுதான் சம்மரியா பார்த்துட்டோம். இப்ப 19ல இருந்து படிக்கலாம் மாதாஜி. 19ல இருந்து எவ்வளவு? ஒரு ஸ்லோகமா எத்தனை ஸ்லோகம் படிக்கட்டும்? 1.
ஒண்ணு படிங்க. नान्यं गुणेऽपि कर्तारं यदा दृष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेति मद्भावं सोऽधिगच्छति. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த முக்குணங்களை வந்து தாண்டி செல்றது எப்படின்றத பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா 3 பிரிவுகள் இருக்கு. தாண்டியவர்களின் அறிகுறிகள், அவர்களுடைய நடத்தை என்ன, எப்படி தாண்டுவதுன்றத நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஓகே. ஸோ எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும், பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகிறான். இப்போ வந்து 2 விஷயம், 2 பாயிண்ட் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல பிறந்தவங்களுக்கு 3 குணங்கள் இருக்கு. அதே கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களுடைய தாக்கம் இல்லை, அவர் நிர்குணான்னு சொல்றோம். ஓகேவா? இந்த 2 பாயிண்ட் தெரிஞ்சுட்டு மூணாவது என்ன தெரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, இது எல்லாத்தையும் யார் வந்து முறையாக காண்கின்றானோ எனது ஆன்மீக இயற்கையை வந்து அடைகின்றான். இது எல்லாத்தையும் இருக்கிற மாதிரி பாக்குறவன் எங்க வந்து சேர்றான்? தன்னுடைய ஆன்மீக லோகத்துக்கு வந்து சேர்றான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. 3 பாயிண்ட் இந்த ஸ்லோகத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அதாவது உட- உடல் வந்து பாத்தீங்கன்னா முக்குணங்களுக்கால வழங்கப்பட்டது. அதனுடைய செயல்கள் முக்குணங்களால வழி நடத்தப்படுகிறது. அவனுடைய இலக்கு என்ன? முக்குணங்களால் உறுதி செய்யப்படுகின்றது. ஓகேவா? ஆனா ஆத்மா இதிலிருந்து வெளிப்பட்டது, தனிப்பட்டது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நேத்து. இந்த ஆத்மா எந்த செயல்களும் செய்யாதுன்றத பார்த்தோம். பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவரால் தான் வந்து நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். இந்த 2 பாயிண்ட் நம்ம ஆத்மான்றதை தெரிஞ்சுட்டு நம்ம செயல்கள் செய்யறதில்ல. இந்த புலன்களும் உடல்கள் தான் செயல்கள் செய்யுது. இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா 24 மூலக்கூறுகளால் ஆனதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு பரமபுருஷனுடைய இயற்கை குணம், அவர் வந்து நிர்குணான்றதை தெரிஞ்சுக்கிறவன் தான் விடுதலை அடைகிறான். இந்த உலகத்தை விட்டு போகும்போது இந்த பரமன் லோகத்துக்கு வந்து போய் சேர்றான். ஓகேவா? நம்ம எல்லாருக்கும் உண்மையான ஆன்மீக குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். ஓகேவா? நம்ம வந்து சில சமயத்துல வந்து ஆஹ் கால சூழ்நிலையாலும் அறியாமையினாலும் வந்து பந்தப்படுகிறோம். நமக்கு வந்து ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷன், உதவியற்ற நிலையில இருக்கிறோம் இல்லையா? எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு காரணம் நம்மளுடைய அறியாமை. ஓகேவா? நம்ம வந்து நம்மளுடைய அசலான நிலை என்ன, நமக்கும் கடவுளுக்கு என்ன பந்தம், ஓகே, சம்பந்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கடவுளுடைய அங்கத்துணுக்கு நான் கடவுளுடைய நித்திய சேவகன்ற பாயிண்ட் நம்ம கிளாரிட்டியா வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் வந்து உண்மையான ஞானம். ஓகே. அதுக்கு பிறகு இதை தெரிஞ்சுக்கிட்ட சம்பந்தம், பிரயோஜனம், இலக்கை வந்து அடையணும், கிருஷ்ண பிரேமையை அடையணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. Yes, Mataji. गुणान् एतान् अतीत्य त्रीन् देहि देह समुद्भवान् जन्म मृत्यु जरा दुःखै विमुक्तो मृतम् अश्नुते. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்கின்றான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு சங்கிலியால கை கட்டப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவன் தன்னை விடுவிக்க முடியுமான்னு பாத்தீங்கன்னா அவனால விடுவிக்க முடியாது. யாருடைய கை வந்து ஃப்ரீயா இருக்குதோ இல்லையா, யாருடைய கைகள் வந்து பலமா இருக்கோ அவன் ஒருத்தனாலதான் இந்த சங்கிலியை வந்து பிரிக்க முடியும். ஓகேங்க? அவிழ்க்க முடியும், இல்லைன்னா முடியாது. சோ நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல கட்டுண்ட ஆத்மாக்கள். ஓகேவா? சோ இந்த 3 குணங்களுடைய தாக்கத்தால வாழ்ந்துட்டு இருக்கோம். யார் வந்து நம்மளை விடுதலை பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக குரு, தூய பக்தர்கள், கடவுளுடைய பிரதிநிதிகள் தான் வந்து நம்மளை வந்து விடுதலை பண்ண முடியும். ஓகேவா? சோ இந்த உடலை உடையவன் ம், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறான். ஆக்சுவலா எங்க வந்து அவனால சந்தோஷமா இருக்கும் பாத்தீங்கன்னா ஆன்மீக தளத்துல தான். இந்த பௌதிக தளத்துல அவனால வந்து சந்தோஷமா இருக்கவே முடியாது. அதாவது கொஞ்சம் சந்தோஷத்துக்கோசம் அவன் வந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய ரத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா வேர்வையா சிந்தி அவன் கஷ்டப்படுறான். எதுக்கு? ஒரு நிமிஷம் சந்தோஷத்துக்கோசம். யோசிச்சு பாருங்க, எல்லாரும் எவ்வளவு அளவுக்கு சாப்பிட்றோம். இது கொஞ்சம் ஒரு சாதம், ஒரு பொரியல், சாம்பார், ஒரு சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு நம்ம எவ்வளவு அளவுக்கு உழைக்கணும் யோசிச்சு பாருங்க இல்லையா? ஒரு வேளை சாப்பிட்றதுக்கோசம் நம்ம ஒரு நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். அதுல எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கு
இல்லையா? ஸோ இது வந்து உண்மையான சந்தோஷம் அல்ல. பட் நம்ம இதுதான் உண்மையான சந்தோஷம்னு சொல்லிட்டு இதுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கோம். ஓகே. ஸோ கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செய்வதால் பக்தர் இந்த ஜட உலகில் இருந்தாலும் ஆன்மீக ஞானத்தில் முன்னேறுவதால் ஜட இயற்கையின் ஆதிக்கத்தில் விடுபட முடியும். ஸோ அதே வந்து இதே உலகத்துல இருந்துட்டு கூட நம்ம பக்தி பண்ணிட்டு நம்ம வாழ்ந்துட்டு வந்தா நமக்குள்ள வந்து ஒரு அமைதி சந்தோஷம் கிடைக்கும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த உடலை வச்சுட்டு கூட நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். எந்த தளத்துல? ஆன்மீக தளத்துல வந்து நம்ம டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच कैर्लिङ्गै त्रीन् गुणान् एतान् अतीतो भवति प्रभो किमाचार कथं चैतान् त्रीन् गुणान् अतिवर्तते हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து அர்ஜுனன் பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி கேட்கிறாரு. எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? ஓகே. யாராவது கடந்து போயிருக்காங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? கடந்து போயிருக்காங்க. அவங்களுடைய அறிகுறிகள் என்ன? அவர்களுடைய நடத்தை என்ன? இயற்கை குணங்களில் அவனை உயர்வு பெறுவது எவ்வாறு? ஓகேவா? இந்த 3 கேள்விகளை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இல்லையா? ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அவனை பார்த்துட்டு நம்ம போகலாம். அதனால தான் நம்மளோட என்ன சொல்றாங்க, ஆச்சாரியர்களுடைய பாத சுவற்றை பின்பற்றணும்னு சொல்றாங்க சுருக்கமா. இல்லையா? அர்ஜுனன் வந்து விலாவரியா 3 கேள்விகளை கேட்கிறாரு. இதுக்கு சுருக்கமா பதில் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஆச்சாரியர்களுடைய பாத சுவற்றை பின்பற்றினா நம்ம எல்லாம் வந்து வெற்றி அடைய முடியும். இல்லையா? முக்குணங்களை கடந்தவனுடைய தன்மைகள் வந்து பார்க்கலாம். ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா. மத்த श्रीभगवानुवाच प्रकाशं च प्रकृतिं च मोहम् एव च पाण्डव न तेष्टि सम्प्रवृत्तानि निवृत्तानि काङ्क्षति उदासीनो गुणैर्यो न विचाल्यते गुणा वर्तन्त इत्येवं यो वत्तिष्ठति निगते समदुःख सुख स्वस्थ समलोष्टाश्रमकाञ्चनः तुल्य प्रिया प्रियो धीर तुल्य निंदात्मक संस्तुति मानापमानयो तुल्यो मित्रारिपक्षयो सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ அர்ஜுனன் கேள்வி கேட்டாரு. இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றார். ஓகேவா? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோண்டி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்து இருக்கும்போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும். 3 விஷயம் சொல்றாரு. பிரகாசம், பற்றுதல், மயக்கம். இதை நம்ம அலசி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். பிரகாசம் வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துக்கு சேர்ந்தது. பற்றுதல் பேராசை ரஜோகுணத்தை சேர்ந்தது. மயக்கம் தமோ குணத்தில் சேர்ந்தது. இது 3 நம்ம கிட்ட இருக்கும்போது அதற்கோசம் அவன் வந்து வெறுக்காமலும், ஐயோ அதெல்லாம் என்கிட்ட பிரகாசமா நான் இல்லையே, பெயர் புகழோடு இல்லையேன்ற ஏக்கம் இல்லாதவனும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை குணங்களின் விளைவுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில். ஓகேவா? இந்த 3 குணங்கள் எது என்னவா இருக்கட்டும், நான் வந்து ஸ்டெடியா இருக்கிறேன். ஓகே. ஸ்திரமா இருக்கிறேன். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ், மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம, சஞ்சலம் இல்லாம நடுநிலையில் இருக்கிறான். 2வது பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. குணங்களே இதெல்லாம் எதனால நடக்குது? இந்த குணங்களால நடக்குதுன்ற கிளாரிட்டி அவனுக்கு இருக்கு. ஓகே. தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக பார்ப்பவனும். ஓகே. இது 3வது பாயிண்ட் வச்சுக்கலாம். தன்னில் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்கிறான். ஸோ அவன் தனக்குள்ளே வந்து சமமா பார்க்கறான்னா, பார்க்கக்கூடிய வேறு வேறு பொருட்கள், அதாவது தங்கத்தையும் கல்லையும் யாராவது சமமா பார்ப்பாங்களா? கல்லையும் வைரத்தையும் ஒன்னா பார்ப்பாங்களா? அப்பன்னா ஒருத்தவங்க பார்த்துருக்காங்கன்றது அர்த்தம் இல்லையா? ஓகே. காண்பவனும் பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும் திடமானவனும் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும், நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும், எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகிறார். இதுல எத்தனை பேருக்கு எத்தனை டிக் வந்துச்சுன்னு பாத்துக்கோங்க நீங்களே.
இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னா தான் நம்ம எந்த குணத்தை தாண்டி இருக்கிறோம்? இந்த 3 குணங்களை தாண்டி சுத்த சத்வ நிலை வாசுதேவ தலத்துக்கு போயிருக்கோம்னு அர்த்தம். இங்க எத்தனை இன்ட்டு வந்துச்சோ அப்ப அந்த எத்தனை ராங்குக்கு வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸு. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம பண்படுத்தும் நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்து முன்னேற்றம் அடையும். நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைதியாக போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பற்று இந்த உலகத்தில் வாழும்போதே எப்படி இருக்கணும்? நடுநிலையோடும் எல்லாத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய மனோபக்குவத்தோடும் எது மேலேயும் வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் புலம்பல் எதுவுமே இல்லாமல் மான அவமானம் புகழ்ச்சி இகழ்ச்சி அப்படின்னா எப்படின்னா வாயை பொத்திட்டு காதை பொத்திட்டு வீடு குடும்பத்தில் வாழ்ந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும் இல்லையா? நண்பனையும் எதிரியோ இங்க யாரை வச்சுக்கலாம்? மாமியார் மாமனார் நாத்தனார் எல்லாரையும் வச்சுக்கலாம். ஓகேவா? வச்சுக்கிட்டா எல்லா குணங்களும் நம்மக்கிட்ட என்ன ஆகுது? பண்பட்டு சிறந்த குணத்தோட வாழ முடியும். அதுக்கு என்ன வேணும்? பொறுமை சகிப்புத்தன்மை வேணும். ஓகேவா? ஸோ இது எப்படிப்பா வளர்த்துக்கிறது? எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டீங்க, ஈஸி. ஓகேவா? எப்படி வந்து நான் பண்ணுறோன்னா அதுக்கு என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். அதுக்கு வந்து ஆரம்பம் என்ன? நான் இந்த ஒரு சரீரம் அல்ல, நான் ஆத்மா, கடவுளுடைய பங்கு, ஒரு நித்திய நித்திய சேவகன்ற ஞானம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இந்த உடல் தளத்துலேருந்து நம்ம என்ன ஆகுறோம்? இந்த புலன்களை திருப்திப்படுத்துறதுலேருந்து கிருஷ்ணருக்கு வந்து சேவை செஞ்சு கிருஷ்ணரை எப்படி திருப்தி பண்ணுறோன்ற இடத்துக்கு போகிறோம். ஓகேங்களா? இதுதான் பதில் ஃபர்ஸ்ட்டுக்கு. ஓகேவா? 2வது கேள்வி அவர் கேட்குறாரு இல்லையா? அவருடைய டீலிங்ஸ், அதாவது அந்த கொஷினை பார்த்துக்கலாம். இந்த 3 குணங்களை கடந்தவனுடைய அறிகுறிகளை பார்த்தோம், பெரிய லிஸ்ட். அவன் நடத்தைகள் யாவை? ஓகே, அவன் நடத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே ஒரு நிமிஷம், அதாவது எதனாலும் அவன் பாதிக்கப்பட மாட்டான். ஓகேவா? ஒருத்தன் வந்து புகழட்டும் ஒருத்தன் வந்து அவமானப்படுத்தட்டும் அவன் வந்து பா பாதிக்கப்பட மாட்டான், அமைதியாக இருப்பான். நம்மளா இருந்தால் என்ன பண்ணோம்? என்ன போய் அப்படி சொன்னியான்னு போயிட்டு சண்டாரத்துக்கு நிற்போம் இல்லையா? இல்லை எதிர்த்தாவது பேசுவோம், இல்லை வாதாடுவோம் இல்லையா? அவன் தன்னுடைய வேலைகளை வந்து கிருஷ்ண உணர்வோடு செய்வான். எந்த ஒரு மனசும் வந்து எந்த ஒரு விஷயமும் அவனுடைய மனசை வந்து பாதிக்காது. அதாவது எந்த சூழ்நிலைகள்லாம் எனக்கு கிருஷ்ணருக்கு சேவை செய்யறதுக்கு ஃபேவரபுளாக இருக்கும், சாதகமாக இருக்கும், அதை வந்து ஏற்றுப்பான். மித்ததெல்லாம் வந்து அவன் துறப்பான். ஓகேவா? எல்லா ஜீவராசிகளும் தன்னுடைய உற்ற நண்பனாக நினைப்பான். எல்லாருக்கும் வந்து எப்படி என்னால் உதவி செய்ய முடியும்? பரதுக்க துக்கி, அதாவது இந்த தூய பக்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஜீவராசிகள் கஷ்டப்பட்டாலும் அதை அந்த கஷ்டத்தை வந்து தன்னோட கஷ்டமாக நினைப்பாங்க. அதுதான் பரதுக்க துக்கி. அதுதான் வந்து பிரபுபாதா கிட்ட அந்த தன்மை இருந்துச்சு. அவரை வந்து அவ்வளோ அளவுக்கு சாதனை படைச்சாலும் ரொம்ப ஹம்பிளாக இருந்தார். யோசிச்சு பாருங்க, அந்த பாஷாங்க தேசத்துக்கு போயிட்டு அந்த இப்பிகளுக்கெல்லாம் சமைச்சு போட்டார். சமைக்கிறதும் இல்லாமல் அதை எல்லா தட்டையும் கழுவியும் வச்சார். நம்ம வீட்டில் என்ன, நீ சாப்பிட்றது நான் ஏன் கழுவுனா சண்டையும் வருது இல்லையா? ஆனால் அவர் எல்லா வேலையும் அவ்வளோ அளவுக்கு ஹம்பிளாக இருந்துட்டு எல்லா சேவைகளும் செஞ்சார் இல்லையா? ம், எல்லாருக்கும் வந்து கிருஷ்ணரை கொடுக்கறதுல தான் அவர் கண்ணா இருந்தார் இல்லையா? த யாரா இருந்தாலும். ம் இல்லையா? ஸோ அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேரியேஷன் இல்லை. இவன் வந்து பணக்காரன், இவன் வந்து ஏழை, இவன் பொலிட்டீஷியன், அப்படிலாம் எந்த ஒரு பேதமும் அவர் இல்லை. அந்த அளவுக்கு அவர் வந்து பார்த்துக்கிட்டார். ஓகே, ஸோ இயற்கை குணங்களிலிருந்து அவர் உயர்வு பெறுவது எவ்வாறு? ஓகே, ஸோ இந்த 3 குணங்களுடைய குணாதிசயம் நமக்கு தெரியும். ஓகே, எல்லாத்துலேயும் வந்து ஸ்திரமா இருக்கணும், சஞ்சலம் இல்லாம நடுநிலையோடு இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த 3 குணங்களை கடந்தவன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே, எப்படி வந்து ஒரு தராசு வந்து சமமாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி அந்த மனிதனுடைய சுபாவம் வந்து பார்த்திங்கன்னா புகழ்ச்சிக்கு மயங்காமலும் இகழ்ச்சிக்கு தோண்டு போகாமலும் மானம் அவமானம் இன்பம் துன்பத்துக்கும் ஏற்று இன்பம் வந்தால் துள்ளி குதிக்கிறது, துன்பம் வந்தால் தோண்டு போகாமலும் இருக்கிறவன் தான் வந்து நடுநிலையில் சமநிலையில் தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கான்றது அர்த்தம். ஸோ இத்தனை நாள் நம்ம எல்லாம் கிளாஸ் அட்டன் பண்ணோம், இந்த மாற்றங்கள் நமக்குள்ள வரணும். ஓகே, எல்லாரையும் சமமாக நடத்துபவனும்
கல் மண் தங்கம் எல்லாத்தையும் சமமாக பார்க்கணும். நண்பனையும் எதிரியும் வந்து பார்க்கணும், சமமாக பார்க்கணும். அதுக்கு தான் நம்ம வீட்டில் வந்து பெரியவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதாவது எல்லாரையும் விருந்தோம்பல், அதாவது நம்ம வீட்டுக்கு எதிரி வந்தால் கூட அவனுக்கு வந்து ஃபீலிங்ஸ் கொடுக்கக்கூடாது. ஐயோ நம்ம எதிரி வீட்டுக்கு போயிருக்கோம் அதனால வந்து ஒரு மாதிரி சங்கோஷமாக இருக்குன்னு, அவனை கூட நல்லா வந்து ட்ரீட் பண்ணி அனுப்பணும்னு சொல்லுவாங்க இல்லையா. எல்லாவற்றையும் சமமாக கருதி அனைத்துமே சமமாக நடத்துபவன் இல்லையா. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த குணாதிசைகள் माञ्चयुक्त्यभिचारेण भक्तियोगेन सेवते सगुणान् समतीत्यैतान् ब्रह्मभूयाय कल्पते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகிறான். இந்த பதில் பாருங்க, கிருஷ்ணர் சொல்றது இந்த 3 குணங்களை தாண்டி, ஓகே, இந்த ஜட இயற்கையில வந்தாவே இந்த 3 குணங்கள் இருக்கும். பரிபூரண பக்தியை தொண்டில் செஞ்சுட்டு இருக்கோம். ஓகே, பரிபூரண உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பூரணமான பக்தியை வந்து எல்லா சூழ்நிலையிலும் செய்யலாம். ஓகேவா. நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் மாத்திரம் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டா படி, என்னோட பக்தி முடிஞ்சிச்சு, என்னோட ஜபம் முடிஞ்சிச்சுன்னு ஜபமாலையை மாட்டி வச்சிருவோம், புக்கு எல்லாத்தையும் ஓரம் கட்டிடுவோம். அதுக்கு பிறகு நம்ம செயல்களை செஞ்சுட்டு இருப்போம் இல்லையா. இப்படி இல்லை, எந்த சூழ்நிலையும் தவறாமல் பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் வந்து இந்த உலகத்துல இருந்தா கூட அவன் எந்த நிலையை அடைஞ்சவன், பிரம்ம நிலை. அவருக்கு வந்து ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு இல்லையா, அவன் பிரம்ம நிலையில இருக்கிறான். இதுதான் வந்து பதில் 3வது கேள்விக்கு. ஓகேவா. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ஜபத்தை நிறுத்துவோம், கிளாஸை அப்புறம் அட்டன் பண்ணலாம் விடு அப்படின்னு பண்ணுவோம். ஆனா இந்த மனோபான்மை இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் வரும். பட் நம்ம வந்து அதை ஓவர் கம் பண்ணணும். ஓகேங்களா. ஸோ கடவுள்கிட்ட சரணடைஞ்சாதான் நம்ம இந்த 3 குணங்களை வந்து மேற்கொள்ள முடியும், இல்லைன்னா பண்ணவே முடியாது. ஓகேவா. ஸோ இதுக்கு வந்து யாரோட துணை எடுத்துக்கணும், ஆன்மீக குருவோடைய துணை எடுத்துட்டு தூய பக்தர்களுடைய வழிநாடு காட்டுதல் படி நம்ம வாழணும். அதாவது இப்போ ஒரு அரசர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஒரு சீஃப் மினிஸ்டர் பார்க்கணும்னு நம்ம வந்து டிசைட் பண்ணிட்டோம். அதுக்கு எப்படி போகணும், நம்ம எந்த வழியா போகணும், ஒரு லெட்டர் எழுதணும், அவங்களுடைய பர்சனல் செக்ரட்டரி கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும் இல்லையா. நம்மளால நேராக போய் பார்க்க முடியுமா, முடியாது இல்லையா. அது மாதிரி நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தகுதி இல்லை நேரடியாக கிருஷ்ணருக்கு போய் சேவை செய்யறதுக்கு. அதனால நம்ம யாரை பிடிச்சிக்கணும், ஒரு சிஎம்ஐ பார்க்கணுன்னா பிஏவை பிடிச்சிக்கிற மாதிரி நம்ம ஆன்மீக குருவை படிச்சுட்டு அவரு சொல்ற வேலையை செஞ்சுட்டு போனாதான் நம்ம வந்து கிருஷ்ணரை போய் சேர முடியும். ஓகேவா. நம்ம வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் நிறைய இருக்கும். என்னடா இந்த கிளாஸை கேட்டேன் சரி, இந்த பிரச்சனை வரும்போது நம்ம மனசு வந்து தோண்டு போகும். ஆனா அந்த பிரச்சனையை பார்த்து நம்ம சொல்லணும், என்னுடைய கிருஷ்ணர் எவ்வளவு அளவுக்கு பெரியவர். நம்ம பிரச்சனையை வந்து நமக்குன்னா பெருசா உருவகம் பண்ணி அதை பார்த்து பயப்படுவோம். அந்த பிரச்சனை கிட்ட நம்ம என்ன சொல்லணும், உன்னை விட பெரியவர் வந்து என்னுடைய கிருஷ்ணர்ன்றத சொல்ல ஆரம்பிக்கணும். ஓகேவா. தெய்வீக நிலையை அடைவதற்கான வழி கிருஷ்ணர் பக்தி தொண்டில் மட்டும் ஈடுபடுதல், எந்த சூழ்நிலையும் தவறாமல். பிரபுபாதா பார்த்தீங்கன்னா தன்னோட மரண படுக்கையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். தெரியுது, அவரு படுத்துட்டு இருக்காங்க, அவர் பேசுறதுக்கு யாருக்கும் கேட்கல, அவர் கிட்ட வந்து மைக்ரோஃபோன் வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி கேட்டாங்க. ஓகேங்களா. ஸோ இவர் தான் நம்மளுடைய முன்மாதிரி. हरे कृष्ण माता जी। ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्य व्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. ஸோ நம்ம இதை ஏற்கனவே படிச்சிருக்கோம். கடவுளை வந்து புரிஞ்சுக்கிறது வந்து 3 நிலைகள் இருக்கு, பிரம்மன், பரமாத்மா, பகவான் இல்லையா. ஸோ மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதியின் இன்பத்தின் தர்மமான அருவத்துக்கூட நான் தான்ப்பா பேஸ். ஏன்னா பகவான் கிட்ட இருந்த வந்த பிரிஞ்சது தான் வந்து பரமாத்மா. அப்புறமா வந்து இன்னொரு எக்ஸ்பான்ஷன், கடவுளுடைய எக்ஸ்பான்ஷன் வந்து பிரம்மன்றதை புரிஞ்சுக்கணும். அருவத்தை வழிபட்டா கூட கிருஷ்ணரை வந்து மறைமுகமா வழிபடுறாங்கன்றத ஞானம் அவருக்கு இருக்காது. பட் அவங்க பண்றது இதுதான், கிருஷ்ணரை மறைமுகமா வந்து வழிபடுறாங்க. ஓகேவா. ஸோ அருவ பிரம்மனின் ஆதாரம் கிருஷ்ணரே. பிரம்மன் நிலையை அடைதல் ஆன்மீக தன்னுணர்வின் முதற்படியாகும்.
ஓகேவா? பகவான் கிருஷ்ணரை அறிந்தால் பிரம்மனையும் பரமாத்மாவை அறிந்ததாகும். ஸோ நம்ம கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிட்டா இது ரெண்டுமே புரிஞ்சுக்கிட்ட மாதிரி. இல்லப்பா நான் ஃபர்ஸ்ட் பிரம்மனை புரிஞ்சுக்கிறேன், அதுக்கு அடுத்தது பரமாத்மா நிலைக்கு போறேன்னா அது ஸ்டெப் பை ஸ்டெப். டைரக்டா நம்ம கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் தெரிஞ்ச ஞானம் நமக்கு கிடைக்குது. ஓகேவா? தனியா வந்து முயற்சி பயிற்சி பண்ண தேவையில்லை. குணங்களை நம்மை கட்டுகிறது, கிருஷ்ணர் நம்மை விடுவிக்கிறார். குணங்கள் நம்மளை பந்தப்படுத்துகிறது, கிருஷ்ணர் நம்மை முக்தி அடைய செய்கிறார். அதனால நம்ம இப்போ ஒரு சாய்ஸ் வந்து கரெக்டா இருக்கணும். ஸோ இந்த குணங்களோட நான் வாழ்ந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, கட்டுப்பாடாகிறேன், ஆனால் விடுதலை கிடைக்காது. இதுல இருந்து நான் வெளியே வரணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இந்த அருவ பிரம்மத்தை ஃபாலோ பண்ணவங்க யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேதங்கள்லாம் படிச்சு நல்ல கற்றறிந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 குமாரர்கள். அவங்களுக்கு எப்பப்ப மனமாற்றம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் துளசி ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகுந்த லோகத்துக்கு போவாங்க. அங்க வந்து துளசி வந்து நுகர்றாங்க. நுகர்ந்த பிறகுதான் அவங்களுக்கு வந்து கடவுளுக்கு வந்து உருவம் இருக்குன்ற உணர்வு வந்துச்சு. ஈவன் சுகதேவ கோசாமி என்ன பண்றாரு, இந்த இடத்துல வந்து நான் பந்தப்படுத்திடுவேன்னு ஓடி போறார். ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா சுயநலமா தான் இருக்கார், தன்னை நான் பாதுகாத்துக்கணும், ஏன்னா பந்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து அவருடைய சிஷ்யர்களை அனுப்புவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க இருக்கிற இடத்துல வந்து 2 ஸ்லோகங்களை சொல்லுவாங்க. அப்படியே இந்த ஸ்லோகத்துடைய பொருள் என்ன இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னா, வா வா நாங்கெல்லாம் வந்து 2 ஸ்லோகம் தான் தெரியும், என் குரு கிட்ட நிறைய தெரியும் அவருக்கு, நீ வான் அப்படின்னு கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போனா அது அப்பா தான். ஓகேவா? வேதவாசர் அவருக்கு ஃபுல்லா வந்து பாகவதம் சொன்ன பிறகு அவர் அருவவாதத்திலேருந்து உருவ வழிபாடு அக்செப்ட் பண்ணார். அதுக்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா தான் கற்ற பாகவதத்தை வந்து பிரச்சாரமும் பண்ணார், பரிஷத்துக்கு சொன்னார் இல்லையா? அது மாதிரி மாற்றங்களால மனமாற்றம் பெற்றவர்கள்லாம் உதாரணத்துல நம்ம வேதங்களே இருக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ரசோ வை சஹா ரசம் ஹை ஏவயம் ல ல லப்தவானாதி பாவதி. ஸோ கிருஷ்ணர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து மூலமா இருக்கார். அதாவது ரிசர்வாயர் ஃபார் ஆல் பிளஷர், எல்லா சந்தோஷத்துக்கு இருப்பிடமும் மூலமா அவர் தான் இருக்கிறாரு. எந்த பக்தர் வந்து அவர்கிட்ட போறாரோ, நம்ம ஏற்கனவே நம்ம பகவத்கீதை 2வது அத்தியாயத்துல பார்த்துருக்கோம், கிருஷ்ணருக்கு வந்து பகவான் என்ற சொல்ல வந்து கொடுத்திருக்கார் பராசர முனி இல்லையா? பகவான் பார்த்தீங்கன்னா எல்லா செல்வங்களும் பரிபூரணமா முழுமையா இருக்குது கிருஷ்ணர் கிட்ட மாத்திரம்தான். அவர்கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ரெடியா இருக்கார், எந்த இது வேணும்னாலும் அவருக்கு நமக்கு கொடுப்பார் இல்லையா? அவர் அழகு, அறிவு, துறவு, பலம் எல்லாமே அவர்கிட்ட போனாதான் நமக்கு என்ன கிடைக்கும், நித்தியமான சந்தோஷம், அழிவில்லாத சந்தோஷம், நித்தியமான வாழ்க்கை எல்லாம் கிடைக்கும். எப்படி? நம்ம பக்தி தொண்டு பண்ணி அவர்கிட்ட போய் சேரணும். ஓகேவா? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு நவவித பக்தியில ஏதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், இதுல ஏதாவது ஒரு வழியை எடுத்துட்டு நம்ம பண்ணணும் இல்லையா? ஆத்ம நிவேதம். பலி மகாராஜா என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டார். அவர் குரு சொன்னார், சுக்ராச்சாரியரே வந்தவன் வந்து குள்ள பையன் இல்லடா, அவன் கிருஷ்ணடா, அவன் கிட்ட எதையும் கொடுக்காத, அதாவது தார வார்த்தை கொடுக்கணும்னா ஒரு வழிமுறை இருக்கு, நீ சத்தியம் பண்ணியேன்னா இந்த வா வேதங்கள் படி இப்படி இருக்கு, அதனால நீ எதையும் கொடுக்காதடான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இருந்தாலும் ஆஹா, அவர் வந்து ஒரு சிறந்த பக்தர், அவர்கிட்ட என்ன ஒரு மனப்பான்மை வந்துச்சு, கேட்கறது அப்படியே நீங்க சொல்ற மாதிரி கடவுளா இருந்தாலும் கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இருக்கு இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த இடத்துல சுக்கராச்சார வார்த்தையை வந்து கேட்கவே இல்லை பலி. ஓகேவா? பலி வந்து பாத்தீங்கன்னா இந்த அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை வரும்போது ஒரு சமயத்துல அவர் இறந்து போயிடுறார். இந்த சுக்கராச்சாரியருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு சக்தி என்னன்னா, இறந்து போனவங்களை எல்லாம் வந்து மூலிகைகளை கொண்டு வந்து உயிர்ப்பிக்க திறமை அவருக்கு இருக்கு. அப்படி உயிர்ப்பிச்சு வந்தாரு பலி மகாராஜா. அதனால சுக்கராச்சாரியர் மேல ரொம்ப மரியாதை இருக்கும் அவருக்கு. ஆனா இந்த இடத்துல அவருடைய வார்த்தையை அவர் கேட்கல. அவர் கேட்ட மாதிரி அவர் சொல்லி பேசுவார், என்னப்பா நீ உருவத்துல சின்னதா இருக்க, உனக்கு கொடுத்த என்னப்பா பத்தம், நீ ஒரு மாளிகை கேளு நான் கொடுக்குறேன், ஒரு கிராமத்தை கேளு கொடுக்குறேன்னு அப்படி எவ்வளவோ சொல்லி பார்ப்பார் பலி மகாராஜா. மாமனா சொல்லுவார், எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு 3 அடி மண்ணு மாத்திரம் போதும்னு சொல்லுவார். ஓகேவா? அதனால வந்து பார்ப்பார், ஒரு கடியால வந்து இந்த உலகத்தை அளப்பாரு, இன்னொரு அடியால மேலோகத்தை வந்து ஆகாயத்தை எல்லாத்தையும் அளந்துடுவார். ஓகேவா? இன்னொரு அடி எங்கடா வைக்கிறதுன்னு கேட்கும்போது அப்ப வந்து பலி என்ன பண்ணுவாரு, சொல்லிட்டாரு இல்லையா, வார்த்தைக்கு வந்து நிக்கணும் இல்லையா? அப்போ வந்து தன்னை தாழ்த்தி தன் தலையை கொடுப்பார். அப்ப வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது பலி சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியல, வாசுகின்ற பாம்பால அவரை கட்டி வச்சிருப்பாங்க. தன் தலை மேல வந்து கடவுள் கால் வைப்பாரு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தல உலோகத்துக்கு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வாமன துவாதசி, அதனால இதை வந்து சொல்லிடுறேன். ஸோ அழகான குட்ட பிராமணனா வந்தவர் தான் வந்து பகவான் இல்லையா? எல்லாரும் நினைச்சிட்டாங்க கடவுள் வந்து ஏமாத்திட்டாரு இல்லையா? தானத்துல சிறந்தவர்னு யாருன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோ, நமக்கு எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? கர்ணன். ஆக்சுவலி கர்ணன் இல்லை, எல்லாத்தையும் தன்னையே கொடுத்து அர்ப்பணத்து பண்ணது வந்து பலி இல்லையா? ஸோ தானத்துல சிறந்தவர்னு எல்லாத்தையும் கொடுத்தது வந்து பலி மகாராஜா. ஓகேவா? ஸோ சுத்தல லோகத்துக்கு அமுச்சிட்டார். இவர்கிட்ட வாங்கினது எல்லாத்தையும் இந்திரனுக்கு அண்ணனுக்கு கொடுத்துட்டார். அதுதான் வந்து அதித்தி தேவி பிரார்த்தனை பண்ணுவாங்க இல்லையா? கஷ்யப்பருக்கோ அதித்திக்கும் பிறந்தவங்க தான் வந்து இந்திரனும் உபேந்திரன் தான் வாமனன் இல்லையா? ஸோ சொத்து இவன் கையில இருந்து புடுங்கினது எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்துருவார். அப்போ வந்து என்ன நினைப்பாங்க, அச்சோ கடவுள் எவ்வளோ மோசம், கடவுள் வந்து குட்ட பிராமணன் மாதிரி வாமன ரூபத்துல வந்து பலியை ஏமாத்திட்டாருன்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சுத்தல லோகம் வந்து பாத்தீங்கன்னா இந்திர லோகத்தை காட்டிலும் வந்து ரொம்ப செல்வ செல்வாக்கு நிறைந்தது, அழகு நிறைந்தது. ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து ஹம், வாமனர் வந்து பாத்தீங்கன்னா பலி மகாராஜா வந்து உட்கார வச்சார். ஓகே. ஸோ அந்த இடத்துல அவரை உட்கார வச்சது இல்லாம அவருடைய காவல் காப்பானாவும் பண்ணார். காவல் காப்பானுடைய வேலையும் பண்ணார். அந்த சுத்தல லோகத்துக்கு வந்து 3 வாயிற் கதவுகள் இருக்கும், 3 கேட் இருக்கும். அந்த அந்த எதுல வருவாருன்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணி சேவை செய்யணும்னு சொல்லிட்டு இது ஒண்ணு. அதுக்கு அடுத்தது அடுத்த மன்வந்தரத்துல வந்து நீதான்ப்பா இந்திர பதவியில உட்காருவேன்னு சொல்லிட்டு கொடுப்பார், பதவியை கொடுப்பார். ஸோ அதனால கடவுளுக்கோசம் நம்ம செய்யறதுனால என்னைக்கும் நம்ம குறைஞ்சு போறதே இல்லை. பல மடங்கு நமக்கு வந்து திருப்தி வரும். ஓகேவா? ஸோ இங்க வந்து இந்த பக்தி தொண்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த நவவித பக்தி தொண்டுல ஏதாவது ஒரு பண்ணலாம். சவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம். அது வந்து ஏன் இந்த பக்தி தொண்டு பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்றாங்கன்னா, இந்த பக்தி தொண்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமானது, எல்லாராலையும் செய்யக்கூடியது. ஓகேவா? ஸோ ஸோ இதனால நமக்கு வந்து நன்மை தான் கிடைக்கும். ஓகே. சின்னதா பண்ணா கூட நமக்கு வந்து நன்மை கிடைக்கும். ஸோ எல்லாராலும் பண்ண முடியும். கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை சாப்பிடலாம், கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர்களை வந்து சுவாசம் பண்ணலாம், கடவுளை எல்லா இடத்துலையும் இருக்காருன்றதை பார்க்கலாம். ரசோகம் இல்லை, நம்ம ஒரு ஸ்லோகத்தில் படித்தோம் இல்லையா, நீரின் சுவையாகவும் காற்றவும் அவர் தான் இருக்காரு. எல்லா விஷயத்துலையும் அவரை பார்க்கணும், அவர்கிட்ட அன்பு பரிமாற்றம் பண்ணணும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். அதாவது அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ராதாராணி கிருஷ்ணருடைய சேவையில என்னையும் ஈடுபடுத்துங்கன்றது தான் வந்து அதனுடைய பொருள். ஸோ அவருக்கு வந்து நம்ம சேவை செய்யணும். அது மாதிரி இப்போ முக்கியமான நாட்களை வந்து நம்ம விரதம் இருக்கணும். இதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த பௌதிக பற்றுல இருந்து என்ன ஆகும், விடுதலை கிடைக்கும். பற்றுதல் வந்து நமக்கு படிப்படியாக குறையும். அதை நம்மளே வந்து அப்சர்வ் பண்ணலாம். நமக்குள்ள சில மாற்றங்கள் இருக்கும். டிவி பார்க்குறத குறைச்சிருப்பீங்க, நாடகம் ஊர்க்கதை பேசுறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதுக்கு பதில் என்ன பண்ணியிருப்போம், பகவத்கீதை வந்து படிக்க ஆரம்பிக்கும், குயிஸ் அட்டன் பண்ணோம், அதுக்கோசம் நம்ம படிப்போம் இல்லையா? ஸோ இந்த பாயிண்ட் எனக்கு புரியல, அதுக்கோசம் நான் வந்து இன்னும் ஆழமாக இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதுக்கோசம் வந்து நம்ம படிப்போம் இல்லையா? இந்த மாற்றங்கள்லாம் வந்திருக்கும். இதுதான் வந்து பக்தியில் முன்னேறத்துக்கூடிய பாதை. ஓகேங்களா? இது வாமன புராணம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் 8வது கேண்டோவில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. டைம் கிடைச்சா படிங்க. ஸோ நம்ம முக்குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், எந்த குணம் ஆதிக்கமாக இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி சுத்த சத்வ குணத்துக்கு போனோம். அந்த படகு பிக்சரை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மாலுமியும் வந்து நம்மளை யார் பத்திரமா கரை சேர்க்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக குரு. காற்றா இருந்து கடவுள் இருந்து நம்ம பயணத்தை வந்து வெற்றிகரமா ஆகணுன்றதுக்கு கடவுளே வரார் இல்லையா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்தி பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இங்க அத்தியாயம் முடியுது. வாஞ்சா கல்பத்தருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி वैष्णव नमो नमः. हरे कृष्णा. अनंत कोटि वैष्णव वृंद की जय. रामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. श्रीमद् भगवद गीता की जय. महामंत्रा की जय. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Nitai Gaura Premanande. Hari Hari Bol. Hare Krishna to everyone. Thank you. हरे Hare कृष्णा Krishna. माता जी। हरे कृष्ण माता जी। Hare Krishna. हरे कृष्ण. Hare Krishna.